ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் பிரணாம்ஸ் எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சண்முகம் பிரபுஜி பிரணாம்ஸ். தங்கமணி மாதாஜி பிரணாம்ஸ். சித்ரா மாதாஜி பிரணாம்ஸ். கிரிஜா மாதாஜி, தங்கேஸ்வரன் பிரபுஜி, சிவகாமி மாதாஜி பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம பகவத்கீதை லெவல் 2ல 15th சாப்டர் நம்ம நல்லபடியா பகவானோட அனுகிரகத்துல பார்த்துட்டு இருக்கோம். புருஷோத்தம யோகம் அதுதான் நம்ம பார்க்கறது. புருஷர்களில் உத்தமர் புருஷோத்தமர் அப்படின்னு நிறைய இதுலேயும் வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப ரியலைசேஷன் தர விஷயங்கள் வேதத்திலேயே ரொம்ப வந்து ரகசிய பகுதி அப்படின்னு சொல்றது வந்து இதுல இருக்கும் இந்த அத்தியாயத்துல. சரிங்களா? அதனால உயர்ந்த ஒரு அத்தியாயம். ரொம்ப ஞான யோகத்துல இந்த முக்குணங்களோட உழன்று உழன்று அடி இருக்கோமா, அதெல்லாம் படிக்கும் போதே ஸ்ட்ரெஸ் ஆகுது. அதுல வாழும்போது இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆகும் இல்லையா? அதுல ஒரு இந்த 15th சாப்டர் வந்தப்போ ஒரு ஹாப்பினஸ், ஏன்னா மறுபடியும் பகவானை பத்தி பகவான் ரிலேட்டடா நம்ம வந்துட்டு நிறைய விஷயம் பார்க்கும்போது ஒரு ஹாப்பினஸ் எனக்கு அப்படி பர்சனலா ஃபீல் பண்ணுவேன். ஸோ நேற்றுக்கு ஒரு விஷயமும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். சோல் அப்படின்ற ஒரு நிலையில நம்ம இருக்கணும் அப்படின்னு. ஒரு நிமிஷம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ சோல்லேருந்து நம்ம வந்துட்டு பார்க்கணும் அப்படின்னு முக்கியமான விஷயம். பகவத்கீதையில வர உபதேசங்கள் எல்லாம் வந்து நம்மளோட ரிலேஷேஷன் நமக்குள்ளார அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஏற்படணும். சரிங்களா? ஆனா அது வந்து நம்ம பகவத்கீதை தெரியாத இடத்துல, அதாவது மெட்டீரியல் வேர்ல்டுல இப்போ நம்ம வந்துட்டு ஏன்னா நம்ம ரெண்டுத்தையும் நம்ம பேலன்ஸ் பண்ணி தான் வாழ்ந்தாகணும். அப்போ சத்சங்ல நம்ம எப்படின்னா சோல் அப்படின்ற ஒரு நிலை, வாழ்க்கையை நம்ம வந்து சோல் அப்படின்ற ஒரு நிலையில நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணணும் அந்த ஒரு நிலையில வாழறதுக்கு. ஆனால் மெட்டீரியல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம இப்போ வேலைக்கு போகிறோம், இல்லை வெளியில் உள்ளவங்களோட நம்ம வந்துட்டு கம்யூனிகேட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ரொம்ப அமைதியாக எந்த ஒரு ஆன்மீக விஷயங்களும் அவங்ககிட்ட நம்ம வந்துட்டு எடுத்துகிட்டு போகாமல் இருக்கிறது நல்லது. எதனால் அப்படின்னா நம்ம எடுத்தோன்னே அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக தெரியும். சரிங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. இன்னும் பகவத்கீதையோட அறிமுகம் அவங்களுக்கு இல்லை இல்லையா? அதனால் ஸோ அதனால் அதுக்கு தான் எக்ஸாம்பிள் சொன்னேன். பிரபுபாத் வந்து டிவோட்டிஸோட கொஷினுக்கு ஆன்சர் கொடுக்கறது வந்து ஒரு விதத்தில் இருக்கும். அதே நான் டிவோட்டிஸோட இன்டர்வியூஸ்லாம் அவங்க அட்டென்ட் பண்ணுறதில் பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஆன்சர் பண்ணுற விதம் வந்து வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ரெண்டுத்தையுமே பேலன்ஸ்டாக கொண்டு போகணும். கண்டிப்பாக பகவத்கீதையில் நம்ம நேற்றுக்கு நம்ம ஒரு ஸ்லோகமே பார்த்து 22லேருந்து 25 வரைக்கும்னு ஆத்மாவாக இருந்து அந்த ஸ்லோகத்தை படிச்சோன்னா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்னு. ஸோ நம்மளுக்கு அந்த ரியலைசேஷன் கண்டிப்பாக நான் சரீரமல்ல ஆத்மா அப்படின்ற அந்த ரியலைசேஷன் மஸ்ட்டு. ஆனால் அது நம்மளுக்குள்ளேயே சைலண்ட்டாக சீக்கிரட்டாக கிருஷ்ண பக்தி அழகாக பண்ணணும். யாரெல்லாம் அதில் இன்ட்ரெஸ்டோடு இருக்காங்களோ இன்வால்மெண்ட்டோடு இருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம வெளிப்படுத்தலாம். இல்லை அதை ஏற்றுக்கிற தன்மையில் இல்லாதவங்ககிட்டேருந்து நம்ம அதை ஹைட் பண்ணுறது உத்தமம். அதுதான். சரிங்களா? ஸோ இந்த வகையில் நம்ம வந்து பேலன்ஸ்டாக நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது. இன்றைக்கி நம்ம வந்து 15th சாப்டர் நம்ம பார்க்க போகிறோம், புருஷோத்தம யோகம். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் வாசிச்சிடலாம். யாருக்கும் மங்களாச்சரண் வாசிக்க ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. அவசியம் சிவகாமி மாதாஜி ஆஃபர் ஹரே பண்ண. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷர்வுன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரஹே ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச
हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधा वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्य कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदयते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः। पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपं स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. போல். ஓகே, நம்ம இப்போ வந்து 15th சாப்டர் நம்ம பார்க்குறோம். பகவானோட உபதேசங்கள் அதில் நேற்று நம்ம ஃபஸ்ட்டு ஸ்லோகம் நம்ம நல்லபடியாக பார்த்தோம். பகவான் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு மரம் ஒன்று இருக்குது, அது வந்து மேல் நோக்கி வேர்களும் கீழ் நோக்கி கிளைகளுமா இருக்குது அப்படின்னு பகவான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த மரத்தில் வந்துட்டு இருக்கிற இலைகள் எல்லாம் வந்து வேத பதங்கள். யார் இந்த மரத்தோட தாத்பரியத்தை நல்லபடியாக தெரிஞ்சுக்கிறாங்களோ, சரிங்களா, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோமோ, யார் நம்ம ஒரு மரத்தோட விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோமோ, சரிங்களா, பகவான் குறிப்பிட்ட இந்த மரம், அவங்க வந்து வேதத்தை தெரிஞ்சதுக்கு ஈக்குவலாக நாலேஜ் அவங்களுக்கு கெயின் ஆயிருக்கும் அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ தலைகீழ மரம் அப்படின்னா நம்ம வந்து நீர்நிலைகள் பக்கத்தில் நம்ம அதை பார்க்க முடியும் அப்படின்றத பார்த்தோம், சரிங்களா. நேற்றுக்கு ஆறு குளம் அந்த பக்கம்லாம் நம்ம போனோம் அப்படின்னா மரம் இருந்ததுன்னா அதோட பிம்பம் தலைகீழாக அந்த தண்ணியில் தெரியும். அதே மாதிரி தான் பகவானோட லோக்கம், அது வந்து உண்மையானது, நித்தியமானது, உயர்ந்தது, அழியாதது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், சரிங்களா. பிறப்பிறப்பு சுழற்சி கிடையாது, த்ரீ ஃபோல்டு மிசரிஸ் கிடையாது, எப்பயும் பிரகாசம், இருள் கிடையாது, இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ பகவானோடது நித்தியம். எப்படி இந்த மரத்தில், இந்த நிலத்தில் உள்ள மரம் வந்து நித்தியம், கரெக்டுங்களா, தண்ணியில் உள்ளது பிம்பம் அப்படின்றத பார்க்குறோம். இந்த உண்மையான மரத்தோட நிழல் தான் இங்கே தெரியறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி நம்ம இங்கே மெட்டீரியல் உலகங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அது வந்து எதோட பிம்பமாக இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தோன்னா, அது வந்து ஆன்மீக உலகத்தோட பிம்பம், பிரதிபிம்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பகவானோட மெட்டீரியல், சாரி, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு இருக்குது, அதுக்கு அதுக்கப்புறம் இந்த பிரஜாநிதியில் தான் இந்த உலகங்கள்லாம் இருக்கும். இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ஸ் எல்லாம் நிறையா, கடுகு மட்டை திறந்து விட்டால் எவ்வளோ கடுகு வரும்னு நம்மளால எண்ண முடியாது, அந்த மாதிரி நிறைய மெட்டீரியல் உலகங்கள் இருக்குது. அதுவும் வந்துட்டு இந்த கடலில் வந்து ஃபுட்பால்லாம் அப்படியே மிதந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கும் அப்படின்னும் நம்ம வந்து பிரபாத்தோட இதில் கேட்க முடியும். அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னா, பிரஜாநிதியில் தெரிகிற இந்த உலகங்கள் எல்லாம் பகவானோட ஆன்மீக உலகத்தோட பிரதிபிம்பம் அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா. அதை நம்ம பார்த்தது. அதுக்கப்புறம் நம்ம செகண்ட் ஸ்லோகம் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம், ஓகேவா. யாருக்கு ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கு? வாசிக்கிறோம் மாதாஜி. வாசிச்சுக்கிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி செகண்டுங்களா? செகண்ட் ஸ்லோகம் 15.2. அதச்சோத்வம் பிரசுதாஸ்தஸ்ய சாகா குணப்பிரவருத்தா விஷய பிரவாலாகா. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபகிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதில் இன்னொரு விஷயமும், இந்த லைஃப் லெசன்றதெல்லாம் நம்ம வந்து நல்லபடியாக நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஞாபகத்தில் வச்சுக்கல நம்ம வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதில் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, எதுவுமே நம்ம வந்து உண்மையானது தான் நம்புவோமே தவிர, அதை தான் நம்ம ஏற்றுப்போமே தவிர ஃபேக்கை நம்ம எடுத்துக்க மாட்டோம்.
ரியல் இல்லாத விஷயத்த நம்ம நிராகரிப்போம் பொதுவாக, இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் பகவானோட உலகம் நித்திய உலகம். ம் இது வந்து உருவாகும், மெயின்டைன் ஆகும், அதுக்கப்புறம் அனிகிலேட் ஆகும். இந்த மாதிரி இதில் எல்லாமே டெம்பரவரி தான். உறவுகள் டெம்பரவரி, அந்த அன்பு டெம்பரவரி, எல்லாமே டெம்பரவரி. நம்ம லைஃப்பும் வந்து டெம்பரவரி. ஆனால் நித்தியம் அப்படின்றது பகவானோட உலகம். அப்போ நம்மளுக்கு எது விருப்பமாக இருக்கணும்? பகவானோட சம்பந்தம். உறவுகள் மாறும் ஒரு ஒரு பிறவிலையும், நமக்கு ட்ரெயின் ஜேர்னி மாதிரி. அப்பப்போ ஸ்டேஷன் வரும்போது அப்பப்போ அந்த ஸ்டேஷனில் எல்லாரும் இறங்கி போயிடுவாங்க இல்லையா, ட்ரெயினில். அது மாதிரி தான் நம்மளுக்கும் ஒரு இடம் வரும்போது நம்மளும் இறங்கிடுவோம். அது மாதிரி தான் இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிளில் நம்ம வந்து நிறைய ஃப்ளோர்ஸ் இருக்குது, 14 ஃப்ளோர்ஸ் இருக்குது. ஆல்ரெடி மேலே கீழே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அப்பப்போ நம்மளுக்கு சில உறவுகள் வருவாங்க, அப்பப்போ பிரிஞ்சிருவாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு சரீரம் வரும், அதுவும் போயிடும். வேற வேற சரீரம் எடுத்துகிட்டே இருப்போம். இப்படி எல்லாமே வரும் போகும், வரும் போகும். எதுவுமே நித்தியம் கிடையாது. ஆனால் ஆத்மா மட்டும் நித்தியம். அப்போ அந்த ஆத்மா நித்தியம் அப்படின்போது பரமாத்மா நித்தியம், பக்தி நித்தியம். சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும்? நித்தியத்தை தான் நம்ம எடுத்துக்கணும். டெம்பரவரியை ரொம்ப நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. அதுதான் நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்குது. சரிங்களா? அப்போ பிரதிபலிப்பு உண்மையானதல்ல, ஆனால் அது உண்மை இருப்பதை சுட்டி காட்டுகிறது. அது மாதிரி பிம்பம்னாலே ஒரு உண்மையான ரூபம் இருக்கணும். அது ஒரு பிம்பம் தான் அப்போ நம்மளுக்கு தெரிய வரும். பிம்பம் இருக்குன்னா உண்மையான ஒரு சொரூபம் இருக்கணும் இல்லையா? அதே மாதிரி பௌதிக உலகம் மற்றும் அதன் வேற்றுமைகளின் அனுபவம் உண்மையான ஆன்மீக உலகம் இருப்பதை சுட்டி காட்டுகிறது. அன்பு நம்ம காட்டணும்னு நினைக்கிறோம், அந்த அன்பை யாராவது அங்கீகரிக்கணும்னு நினைக்கிறோம், திருப்பி நம்ம கிட்ட அவங்க அன்பா இருக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் அது வந்து இங்கே வந்து அவ்வளவு அங்கீகரிக்கப்படுறதில்ல. நம்மளும் நிராகரிக்கிறோம், நம்மளையும் நிராகரிக்கிறாங்க இல்லைங்களா? ஆனால் அன்புன்றது இருக்கு. அப்போ அது வந்து உண்மையான அன்பு எங்கே இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும்ல. அப்போ உண்மையான அன்புன்னு ஒன்று இருக்குது, அது பகவான் கிட்ட இருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு அது. சரிங்களா? ஸோ அதனால் உண்மை அப்படின்றத சுட்டி காட்டுது. நம்ம இருக்கிற இந்த உலகம் பிம்பம் அப்படின்னா உண்மையான உலகம் இருக்குது. அப்போ அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். சரிங்களா? அப்போ நமக்கு 2 வழி இருக்குது. ஒன்று என்னோட விருப்பப்படி நானே வாழ்ந்துக்கிறேன், எனக்கு இந்த மெட்டீரியல் லைஃபே போதும் அப்படின்றது. அதே வந்து பகவானோட பகவான் காட்டின பகவத்கீதையில் உபதேசம் சொன்ன வழி அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? நம்ம தான் செலக்ட் பண்ணணும். ஏன்னா இயற்கை தான் எல்லாத்துக்கும் காரணம்னா இன்ப துன்பத்தை அனுபவிக்கிறது நம்ம தான். அதுக்கு காரணம் நம்ம தான். சரிங்களா? அப்போ ஏன்னா நம்ம தப்பான வழியை சூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எனக்கு துன்பம் வந்துருச்சு, நான் பர்த்தில் டெத் லைஃப் ஸ்டைலில் இருக்கேன், எனக்கு 3 ஃபோல்டு மிசரிஸ் வருது அப்படிலாம் நம்ம சொன்னோன்னா நம்ம சூஸ் பண்ணது தப்பு. அது இயற்கை இருக்கும், ஆனால் சூஸ் பண்ணது தப்பு. அதே பகவானோட உபதேசத்தின் பேரில் ஆன்மீக பாதை நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அனைத்துமே மங்களம் தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஆன்மீக உலகமே நிரந்தர தீர்வு. எப்படி இருந்தாலும் அங்கே போய் தான் ஆகணும். வேற ஆப்ஷனே கிடையாது. ஆஃபீஸ் போனோன்னா வீட்டுக்கு வந்து தான் ஆகும் இல்லையா? அதுமாரி வெளியில் போனோம், கடைக்கோ இல்லை ஸ்கூலுக்கோ எங்கேயோ போனோன்னா திருப்பி வீட்டுக்கு வந்து தான் ஆகும். கல்யாணத்துக்கோ இல்லை வேற ஏதோ ஒரு விஷயத்துக்கோ. அது மாதிரி நம்மளாம் இந்த ஜட உலகத்தில் இருக்கோம். எப்படி இருந்தாலும் ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நம்ம பகவான்கிட்ட போய் தான் ஆகணும். ஆனால் என்ன, அது நம்ம சிலவங்க சீக்கிரம், சிலவங்க ஸ்லோவாக பண்ணுவோம், அவ்வளவுதான். அப்போ அந்த நிரந்தர தீர்வு அப்படின்றதும் அல்டிமேட் கோல்ன்றதும் நமக்கு பகவானோட பக்தி பண்ணி அவங்களோட லோக்கத்தில் நம்ம இருக்கிறது தான். சரிங்களா? ஸோ இப்போ மாதாஜி வாசித்து கொடுத்தாங்க செகண்ட் ஸ்லோகம், அதை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மரத்தின் கிளைகள், மரம்னா இலை பார்த்தோம், இலை வந்து வேத பதங்கள்னு பார்த்தோம். இப்போ அந்த மரத்தில் கிளைகளும் இருக்குது. சரி, அதெல்லாம் எப்படி இருக்குது? நல்ல செழிப்பாக இருக்குது கிளைகள்லாம். சரிங்களா? மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் நல்லா விரிஞ்சு பறந்து வளர்ந்துருக்கு, ஒரு குறையும் இல்லாமல். உபக்கிளைகள் புலனின்ப விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறோம். அது மாதிரி கிளைகள் இருக்குன்னா உபக்கிளைகள்லாம் இருக்குமா, அதெல்லாம் புலனின்ப விஷயங்களாக பார்க்குறோம். அதில் டச் ஆகும்போது என்ன ஆகுது? என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடும். இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. இப்போ இந்த மரத்தில் உள்ள இந்த கீழ் நோக்கி வேர்கள் போகுது இல்லையா, இது வந்து எதால சம்மந்தப்படுத்தப்படுது அப்படின்னா பலனை எதிர்பார்த்து செயல்கள் செய்யறதுனால சம்மந்தப்படுது. ரொம்ப தெளிவாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு மரம் இருக்கு, சரிங்களா? செடியோ மரமோ இருக்கு. அதுக்கு நம்ம அது நல்ல செழிப்பாக வளரணும்னா அதுக்கு தண்ணி ஊற்றணும் இல்லைங்களா? தண்ணி ஊற்றினா அது நல்லா வளரும். ஃபெர்டிலைசர்லாம் போடணும், அதெல்லாம் ஓகே. ஆனால் பேசிக்காக தண்ணியாவது ஊற்றணும்.
அப்ப அது மாதிரி இந்த ஜட உலகம் பிரதிபிம்பமா இருக்கு இல்லையா? இந்த உலகம் நல்ல வளத்தோட இருக்கு. எதனால அப்படின்னா, முக்குணங்கள் தான் அதுக்கு வாட்டர். சரிங்களா? நம்ம எப்படி செடிக்கு தண்ணி ஊத்துனா அது வளருது, அது மாரி அது எப்படி எதனால இவ்ளோ செழிப்பா இருக்கு அப்படின்னா, இந்த முக்குணங்கள். எதனால? ஆத்மா வந்து முக்குணங்களோட சம்மந்தப்படுறதுனால செயல்கள் செய்ய ஆரம்பிச்சுடுறோம். அப்ப அந்த செயல்கள் முக்குணத்துல எந்த செயல் செஞ்சாலும் அது முக்திய குடுக்காது. அதுக்கு பலன் அனுபவிக்கணும். அப்ப அந்த செயல்களுக்கு பலன் அனுபவிக்கிறதுக்காக திரும்ப பிறக்கிறது, திரும்ப மறுபடியும் செயல்கள பண்றது, அதோட பலன் அனுபவிக்கிறது, பிறக்கிறது. இப்படி, இப்படி, இப்படி என்னன்னா நெறைய என்னன்னா செயல்கள பண்ணி, பண்ணி முக்குணங்களோட சேர்ந்து, சேர்ந்து என்ன பண்ணிடுறோம் நம்ப, செயல்கள் ரொம்ப ஆக்டிவா இந்த மெட்டீரியல் உலகம் இயங்கிட்டு இருக்கு. அப்ப ஜட இயற்கையின் முக்குணங்கள் தான் அத வளப்படுத்துது. சரிங்களா? அதுதான் நம்ம பார்த்தோம். அது மாரி பலநோக்கு செயல்கள் தானே எல்லாமே. அ பகவானோட ஆன்மீக செயல்கள் இல்லாம மத்த எல்லாமே பலநோக்கு செயல்கள் தான். ஏன்னா மத்தெல்லாம் முக்குணங்கள்ல நம்ம பார்த்தது. அப்ப அதனால என்ன ஆகுன்னா, நம்ம பந்தப்பட்டு இருக்கிறோமா? அததான் வந்து இங்க வந்து நம்ம பார்க்குறோம். கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரியா? ஒரு மரத்தோட தாத்பரியத்த பார்த்துட்டு இருக்கோம். அப்ப பௌதிக உலகம் என்னும் இந்த மரம் ஜட இயற்கையின் முக்குணங்களால் அங்க பார்த்தது தான். கிளைகள் எல்லா திக்குகளிலும் பரந்துள்ளன. பல்வேறு கிரகங்கள் ஜீவாத்மாக்களின் பலதரப்பட்ட தோற்றங்கள். அப்ப கிளைகள்லாம் எங்க பார்த்தாலும் பரவி இருக்குன்னு பார்த்தோமா? அது என்ன அப்படின்னா, வேற வேற கிரகம் இருக்கா? ஆ அதாவது சொர்க்கம், அதுக்கு மேல தப்பலோகம், மகரலோகம் இதெல்லாம் இருக்கு. அது மாரி கீழ அத்தல, வித்தல, சித்தல, தலாத்தல, மகாத்தல, ரசாத்தல, பாத்தாளன்னு இருக்கு. ஸோ இந்த மாரி நெறைய கிரகங்கள் இருக்கு. அதுல ஒவ்வொன்னுத்துலயும் ஒவ்வொரு ஒவ்வொரு டைப் ஆஃப் ஜீவாத்மாக்கள். இப்ப தேவர்கள் இருப்பாங்க சொர்க்கத்துல. பூலோகத்துல மனிதர்கள் இருக்கும். அதே மாரி கீழ் உலகங்கள்லயும் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆ கிளைகள்லாம் என்னன்னா, அந்த கிரகங்கள். அதில உள்ள ஜீவாத்மாக்கள். சரிங்களா? நீரால் வளப்படுத்தப்படுறது மாரி, ஒரு மரம் நீரால் வளப்படுத்தப்படுறது மாரி, இயற்கை குணங்களால இந்த மரம் வந்து நல்லா செழிப்பா இயங்கிட்டு இருக்கு. ம். உபகிளைகள் புலனின்ப விஷயங்கள். உபவேர்கள் என்ன? அப்படின்றத இங்க பார்க்குறோம். பலதரப்பட்ட இன்பத்தினாலும், துன்பத்தினாலும் வரும் விருப்பு வெறுப்பினை குறிக்கும். அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதாவது பலனை எதிர்பார்த்து செயல்கள் செய்யும்போது, நமக்கு இன்பம், துன்பம் நிறைஞ்சிருக்கும். அப்ப பாவ புண்ணியங்களுக்கான நாட்டங்கள் எல்லா திக்குகளிலும் பரவி இருக்கும் இந்த உபவேர்களிலிருந்து வளர்வதாக கருதப்படுகின்றன. எதனால நம்ம இந்த மரத்தை பத்தி இவ்வளவு விஷயங்கள் பார்க்கிறோம் அப்படின்னா, இந்த மரத்தை யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வேதத்தை தெரிஞ்சுக்கிட்டது அர்த்தம். இன்னொன்னு, இந்த ஜட உலகத்தோட அந்த பிக்சர் நம்ம தெரிஞ்சுக்கணும் இதுல. சரிங்களா? நம்ம எப்படிலாம் இதுல இருக்கோம் அப்படின்றது. இந்த ஜட உலகம் எப்படிலாம் இருக்கு அப்படின்றது. சரிங்களா? ஓகேவா? இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஏதும் சொல்லணுமா யாருக்கும்? வளப்படுத்தப்படுது அப்படின்னா, அதுக்கு வந்து முக்குணங்கள். எப்படி ஒரு தண்ணி ஊத்துறோம், செடி நல்ல செழிப்பா வளருது. அது மாரி இந்த ஜட உலகம்லாம் நல்ல செழிப்பா, நல்ல ஆக்டிவா இருக்கு அப்படின்னா, அதுக்கு காரணம் என்ன? முக்குணங்கள். ஆத்ம சம்பந்தப்பட்ட செயல்கள் நெறைய செய்றோம். சரியா? அது. அதுக்கப்புறம் பலநோக்கு செயல்கள் இதெல்லாம் வந்து இந்த உபகிளைகள், உபவேர்கள் இந்த மாரி நம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம். ஓகேங்களா? இப்ப நம்ம அடுத்த ஸ்லோகம் 5.3 அண்ட் 4 தங்கமணி மாதாஜி வாசிச்சு குடுக்குறீங்களா? Yes, Mataji. ம். न रूपम् अश्येह ततोपलभ्यते नान्तो न चादिर्न च सम्प्रदिष्टाः अस्वत्थं येनं सुविरूढमूलम् असङ्गशस्त्रेण दृढेन चित्वा ततः पदं तत्परिमार्गितव्यं यस्मिन् कथा न निवर्तन्ति भूयः तम् एव चात्यं पुरुषं प्रपद्ये यतः प्रवृत्तिः प्रसृता पुराणी. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியது அல்ல. இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்ப இந்த மரம் தலைகீழா மரம் பார்த்தோமா? இதோட உண்மை உருவம் வந்து இந்த இங்க இங்க நம்ம இருக்கிற இடத்துல பார்க்க முடியாது. சரிங்களா? ஏன்னா அது ஆன்மீக உலகம். ம்.
இது எங்கே முடிகிறது, எங்கே தொடங்குகிறது? இந்த ஜட உலகங்கள்லாம் இப்ப இயங்கிட்டு இருக்கு. அது எங்கேருந்து ஆரம்பிச்சு, எங்க முடியும் அப்படிலாம் இல்ல. ஒவ்வொரு தடவையும் பகவான் அத கிரியேட் பண்ணி, மெயின்டெயின் பண்ணி, அனிகுலேட் பண்ணிட்டே இருப்பாங்க. இது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. எப்ப ஆரம்பிச்சு, எப்ப முடிப்பாங்க அப்படிலாம் இல்ல இல்லையா? ஏன்னா, எல்லாமே அனாதி. பகவான், ஆத்மா, பகவானோட இந்த உருவாக்கம், கிரியேஷன் எல்லாமே அனாதி காலத்துலேருந்து இருக்கு. அது மாரி எப்பயுமே இருக்கும். எப்பயுமே அழிவே கிடையாது. நம்ம எல்லாம் எப்பயுமே பகவானுக்கு பக்தி பண்ணிட்டே இருக்கணும். அதுதான் நம்மளோட அல்டிமேட் டெஸ்டினேஷன் அதுதான். சரிங்களா? ரொம்ப ஹேப்பியா இருக்கணும். ஏன்னா நம்ம அந்த டெஸ்டினேஷன் கிட்ட நம்ம வந்துட்டோம். நெறைய அ அலைச்சலுக்கு அப்புறம் இங்க, அங்கன்னு பிறப்பு, இறப்பு எல்லாம் முடிச்சுட்டு கிட்ட வந்துட்டோம். பகவான், அவங்களுக்கு நம்ம பக்தி பண்ணணும். நான் ஆத்மா, அந்த ஒரு புரிதல் கிட்ட வந்துட்டோம். ஹரிபோல் அதுக்கே நம்மளுக்கு. சரிங்களா? ஸோ அந்த வகையில பகவானோட இந்த கிரியேஷன் எல்லாமே வந்து ஆ எங்கே ஆரம்பிச்சு எங்க முடியுது அப்படின்றது யாருக்கும் தெரியாது. இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கிறது? அதுக்கெல்லாம் நம்மளுக்கு அக்சஸே கிடையாது ஆக்சுவலா. இல்லையா? வேதம் எவ்வளோ நம்மளுக்கு சொல்லுதோ அந்த அளவு தான். சிலவங்க கேட்பாங்க. இப்ப வந்து இங்க எல்லாம் இருக்குன்னா, அதுக்கு யாராவது ஒருத்தவங்க காரணம் இருக்கணுமே! உருவாக்குனாங்கன்னா, உருவாக்குனவங்க யாராவது இருப்பாங்களே அப்படின்னு. அப்ப கிருஷ்ணாவ யார்? பகவான யார் உருவாக்குனது? ஆனா அதுக்கு நம்மளுக்கு அக்சஸ் கிடையாது. நம்மளுக்கு வந்து இவ்வளவு தான் சிலபஸ். பகவான் சுப்ரீமு, அவங்களோட கிரியேஷனு, அதுல நம்ம வந்து சோலு, நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணணும். இத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இத செஞ்சாலே உத்தமம். சரிங்களா? ஆனா இத செய்யாம, இந்த ஒரு கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இதுக்கு அடாப்ட் ஆகாம, பகவான யாரு கிரியேட் பண்ணியிருப்பாங்க? அது தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு தான் சூப்பரா சுப்ரீம் பர்சனல் காடட் பகவான் கிருஷ்ணா இருக்காங்க. அவங்க நாமரூப குணலீலைகள கேட்க கேட்க திகட்டாம இருக்கு. அவ்ளோ பக்தி பண்ணல. அவங்க நமக்கு அவ்ளோ ரெசிப்ரோகேட் பண்றாங்க. ஆ அர்ஜுனனுக்கு தேரோட்டுறாங்க. எல்லாம் அவங்க வந்துட்டு அவங்க சுதாமாக்கு கால பிடிச்சு விடுறாங்க. கிளீன் பண்றாங்க. எவ்ளோ உயர்ந்த பகவான் அவங்க. அவங்களோட குணம் அதெல்லாம். அத நம்ம வந்துட்டு அடாப்ட் பண்ணி, அதுல நம்ம பக்தி பண்ணி, இன்னும் சிறப்பா நம்ம வந்துட்டு பக்தியில முன்னேற்றம் அடையணும். அந்த ஒரு நிலைய தான் நம்ம கையில எடுக்கணுமே தவிர, அவங்கள யாரும் கிரியேட் பண்ணி அதுக்கு நம்மளுக்கு அக்சஸே கிடையாது. சரிங்களா? அப்படியே இருந்தா கூட தெரிஞ்சுக்க வேணாம். இப்போ ஒரு வேலை இருக்குன்னா கூட, ஏன் அத நம்ம தெரிஞ்சுக்கணும்? நம்மளுக்கு தான் கிருஷ்ணா இருக்காங்களே! இல்லையா? ஸோ அதனால ஆ அஸ்திவாரம் எங்கே இருக்கிறது? என்று என்பதெல்லாம் யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. சரிங்களா? அதனால பகவானோட கிரியேஷன் எல்லாமே பகவான் எல்லாமே எங்க ஆரம்பிச்சு எங்க முடியுது? அஸ்திவாரம் என்ன? இதெல்லாம் நம்மளால அதுவும் இந்த மெட்டீரியல் ஆ சென்சஸ் நாலேட்ஜ் எல்லாம் வச்சுக்கிட்டு நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தினை, இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்ம இருக்கோம் இல்லையா? இது ரிலேட்டடான விஷயங்கள். பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெற்றி சாய்க்க வேண்டும். சரிங்களா? இப்ப நம்ப இந்த ஜட உலகத்துல இப்ப பகவானோட கிரியேஷன்ல எல்லா உலகங்களும் வெளியில வருது. சரிங்களா? வெளியில வந்து நம்ம வந்துட்டு அப்படியே நம்ம வந்து மறுபடியும் ஆக்டிவ் ஆறோம். எப்படி நம்ம தூங்கிட்டு இருப்போம். காலையில எந்திச்சோனே நம்ம செயல்கள்லாம் நம்ம செய்ய ஆரம்பிச்சுருவோம். பிளான் பண்ணியிருப்போம். இன்னன்னைக்கு இன்ன முடிக்கணும் வேலைன்னு. இல்லையா? அது மாரி நம்ம செயல்கள்லாம் செய்வோம். திருப்பி நைட் வரும்போது தூங்கிடுவோம். அது மாரி பகவான்ட்டேருந்து வெளியில வரோம். ஆக்டிவா செயல்கள்லாம் செஞ்சுட்டே இருக்கோம். பலன் எதிர்பார்த்து பக்தி பண்ணல. அது மட்டும் தெளிவா தெரியுது. ஏன்னா, பக்தி பண்ணியிருந்தா இந்நேரம் நம்ம தான் டெஸ்டினேஷன் அடைஞ்சிருப்போமே! இன்னும் இந்த ஜட உலகத்துல இருக்கோம். ஆக்டிவா செயல்கள்லாம் செய்வோம். திருப்பி அனிகிலேஷன் அப்போ நைட்டு தூங்க போற மாரி பகவானோட திருமேனில ஐக்கியமாயிர்றோம். சரிங்களா? இது வந்து என்ன அப்டின்னா, பல காலமா இத நம்ம வந்து பண்ணிட்டே இருக்கிறோம். அதனால என்ன ஆயிருக்கு அப்டின்னா, வேரூன்றி இருக்கு. அந்த அட்டாச்மெண்ட் இருக்கு இல்லைங்களா? நம்மளுக்கு இந்த சரீரத்து மேல, இந்த சரீரத்தோட தொடர்புடைய அதாவது நம்ம குழந்தைங்க, தூக்கத்தில கூட நம்ம குழந்தைங்க நம்ம பாதுகாக்கணும்னு நெனைப்போம். இயல்பா. இல்லையா? எல்லாத்தையும் எத வேணாலும் தியாகம் பண்ணுவோம் குழந்தைங்களுக்காக. அந்த அளவு அட்டாச்மெண்ட் வரும். ம். அந்த அது என்ன அப்டின்னா, அந்த அட்டாச்மெண்ட் இந்த ஜட உலகம், ஜட உலக விஷயங்கள்ல அட்டாச்மெண்ட் அப்டின்றது, அனாதி காலமா நம்ம அதிலேயே நம்ம வாழ்ந்ததுனால, அது வந்து ரொம்ப வேரூன்றி கோர் ஆஃப் த ஹார்ட்ல வரைக்கும் அது வந்துட்டு அப்படியே ஆழமா பதிஞ்சிருக்கும். அவ்ளோ ஸ்ட்ராங் அது. அதுதான். ஆனால் பலமாக வேரூன்றி உள்ள இந்த மரத்தினை எப்படி அத வந்து எப்படி நம்ம வந்து வெட்டி சாய்க்கிறது? அப்படின்னா, அதோட ஆயுதம் என்னன்னா பற்றின்மை. நம்மளுக்கு பற்று வைக்கிறது இயல்பு. நம்ம ஆசைப்படுறது, பற்று வைக்கிறது இதெல்லாம் இயல்பு. அன்ப வெளிப்படுத்துறதெல்லாம். ஆனா, அத நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அ பகவான்ட்ட நம்ம அத டெடிகேட் பண்ணிடணும். அன்பு, பற்று சரிங்களா? இந்த விஷயங்கள்லாம். ஆ இந்த ஜட உலக விஷயங்கள்ல அவ்வளவு நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, பற்றுதலோட இருக்கக்கூடாது. அப்ப அந்த பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் அத உறுதியுடன் நம்ம நினைப்போம், ஓகே. நம்ம வந்து கிருஷ்ணாட்ட டெடிகேட்ல
ஆனா ஏதோ ஒரு விஷயம் அப்படின்னா உடனே நம்ம என்ன பண்ணிடுவோம், டக்குன்னு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் கூட இருக்காது. டக்குன்னு நம்ம என்ன பண்ணுவோம், அட்டாச்மெண்ட்டோட இருப்போம் இந்த ஜட உலகத்துல. சரிங்களா? அதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம வந்து ஸ்கிரிப்சர்ஸ்ல பார்க்கறது பரத் மகாராஜா ஸ்டோரி தான். அவ்ளோ அவங்களோட ராஜ்யம், அவங்களோட ஃபேமிலி, அவங்களோட பவர், வெல்த் எல்லாத்தையும் விட்டுட்டு வேதிக் கல்ச்சர் ஸ்டைல்ல பிரம்மச்சரி, கிரகஸ்த, வானப்பிரஸ்த, சன்னியாசி அந்த வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணி, நல்ல பக்தி பண்றதுக்காக பாவ நிலையில இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணாங்க, பக்தி மார்க்கத்துக்கு சன்னியாசத்துல வந்து காட்டுல வந்து வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. ஆனா, ஒரு மான்குட்டி மேல என்னாச்சு அவங்களுக்கு? பற்றுதல் ஏற்பட்டு, அந்த லைஃப் அவங்களுக்கு ஃபால் டவுன் ஆயிடுச்சு. இல்லைங்களா? விட்டது ஃபேமிலி எல்லாத்தையும் பவரு, ராஜ்யம், வெல்த் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாங்க. கரெக்ட்டா ப்ராசஸ்ல. ஆனா ஒரு மான்குட்டி மேல என்னாச்சு அவங்களுக்கு? அந்த பற்றுதல் வந்து அந்த லைஃப் அவங்களுக்கு ஃபால் டவுன் ஆகி மறுபடியும் ஒரு மானா பிறந்து, அப்புறம் மறுபடியும் ஜடபரதா பிறந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு எப்படி இருக்கும்னா, அந்த பற்று வந்து ஆழமா இருக்கும். ஆ இந்த ஜட உலகத்துல. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு அந்த இயல்பா இருக்கு இல்லையா? அந்த பற்று, அன்பு காட்டுறது அதெல்லாம். அத வந்து பகவான் கிட்ட நம்ம சமர்ப்பணம் பண்ணிடணும். அதுதான் சேஃபா இருக்கிறது. சரிங்களா? அ அதுதான் நம்ம இங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இது ரொம்ப முக்கியமான ஒரு உபதேசம் இது. வேரூன்றி இருக்கு பலமா, இந்த பற்றுதல்ல அந்த இது அட்டாச்மென்ட்டு. அத நம்ம எப்படி நம்ம அத வந்துட்டு ஓவர் கம் பண்ணணும்னா, பற்றின்மை அப்படின்றதுல நம்ம பண்ணணும். பற்றின்மைன்றது நான் அதான் எப்பயும் சொல்றது தான். வெறுமனே பற்றின்மையோட இருக்கணும், ரினோன்ஸ்டானா முடியாது. நம்ம பற்றுதல என்ன பண்ணணும்? பகவான் மேல நம்ப செலுத்திடணும். சரிங்களா? ஓகே. அதன் பிறகு எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ, ஒன்ஸ் நம்ம இந்த மாரி வாழ்க்கை வாழுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்ம எங்க போவோம்? பகவான் லோகத்துக்கு போவோம். சரிங்களா? எலிஜிபிலிட்டி கிடைச்சிருது. நம்ம வந்து நம்மளோட எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டோம். சரிங்களா? நம்மளுக்கு பகவான் லோகத்துக்கு நம்ம போற எலிஜிபிலிட்டி நம்மளுக்கு கிடைச்சிருது. எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ, அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகிறதோ, யார்கிட்டேருந்து எல்லாம் வந்திருக்கு? நம்ப பகவான் கிட்ட இருந்து. இல்லையா? ஸ்வயம் கிருஷ்ணா அவங்களதுலேருந்து அப்படியே விரிவாக்கம்லாம் பார்க்குறோம். பலராமர், அப்புறம் வந்து சதுர்வியூகம், அப்புறம் நாராயணர், மறுபடியும் சதுர்வியூகம் இதெல்லாம் பார்க்குறோம். அப்புறம் மகாவிஷ்ணு அந்த மாரி. அதுக்கப்புறமும் மகாவிஷ்ணுலேருந்து என்ன ஆகுது? கர்மோதக விஷ்ணு, க்ஷீரோதக விஷ்ணு இப்படி விரிவாக்கங்கள் நல்லபடியா வருது. அப்ப எல்லாத்துக்கும் ஆதி காரணம் யாரு? கோவிந்தம் ஆதிபுருஷம். சரிங்களா? அப்ப யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகிறதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகிறதோ எக்ஸ்பேன்ஷன். ம். அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். இதுல பற்றுதல் இல்லாம நம்ம கொண்டு வரணும். அதே சமயத்துல நம்ம என்ன பண்ணணும்? பகவான் கிட்ட நம்ம பற்றுதல கொண்டு வரணும். சரணாகதி பண்ணணும். சரிங்களா? ரொம்ப அழகா அந்த பிராக்டிகலா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்துல நம்மளுக்கு உபதேசம் குடுத்துருக்காங்க. சரிங்களா? அவங்கள பத்தி சொல்றதும் பாருங்க அழகா இருக்கும் இத படிக்கும்போது. யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகிறதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகிறதோ, பகவான் அப்படியே அந்த இது கிரியேஷன் நம்மளுக்கு கோலோக சார்ட் வரணும். சரிங்களா? அப்படிப்பட்ட பகவான்ட்ட நம்ம சரணாகதி பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அதாவது 15.5 ஸ்லோகம் வாசிச்சு குடுக்குறீங்களா? निर्मानमोहाजितसङ्गदोष अध्यात्मनित्या विनिष्पृत्तकामाः द्वन्द्वैर्विमुक्ता सुखदुःखसंज्ञैर्गच्छन्त मूढा पदम् अव्ययम् तत् பொய், கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதீக காமத்தை நிறுத்திவிட்டு இன்ப துன்பம் என்னும் இருமையை ஒழித்து மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷரிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றனர். ஹரி ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதுதான் இங்க என்னன்னா வந்து இதெல்லாம் இப்ப இத படிக்கும்போதே பாருங்களேன், இந்த மெட்டீரியல் வேர்ல்ட பத்தி படிக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு ஒரு சுவாரஸ்யம் அவ்வளோ ஒரு ஈர்ப்பு இருக்காது. ஆனா பகவானை பத்தி படிக்கும்போது அப்படியே அவங்க உபதேசங்கள், அவங்க ரிலேட்டடானது நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும் இல்லையா? அவங்க நாமரூப குணநிலைகள்லாம். அது மாரி இங்க என்ன இருக்கு அப்படின்னா, பொய், கௌரவம். ம். அத எப்படியாவது மெயின்டெயின் பண்ணிடணும் கௌரவத்த. அப்படின்னு அதுக்காக என்ன பண்ணுவாங்க, நெறைய செயல்கள்லாம் செய்வாங்க. தவறான விஷயம் கூட. அப்புறம் மயக்கம், தெளிவில்லாம இருக்கிறது. அப்புறம் தவறான சங்கம், நான் டிவோட்டீஸ் அசோசியேஷன் சரிங்களா? அ நம்மள வந்து கிருஷ்ணாகிட்டேருந்து பிரிக்கிற அசோசியேஷன். அதெல்லாம் விட்டுடணும். சரிங்களா? விட்டுட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு, எது நித்தியம்? ஆத்மா, பகவான், பக்தி. அத புரிஞ்சுக்கணும். பௌதீக காமத்தை நிறுத்திவிட்டு, இந்த ஜட உலகத்துல உள்ள இந்த டெம்பரவரியான லோ டேஸ்ட் விஷயம் இதெல்லாம். சரிங்களா? ஹையர் டேஸ்ட் தான் நம்மளுக்கு முக்கியம். இது வந்து லோவர் டேஸ்ட். அதெல்லாம் நம்ம நிறுத்திடணும். சரிங்களா? இன்ப துன்பம் என்னும் அப்ப நிறுத்தணும்னா என்ன ஆகும்? ஹையர் டேஸ்ட்டுக்கு நம்ம மாறிடும்னு அர்த்தம்.
நம்ம வந்து ஏதோ ஒரு பெரிய பொக்கிஷம் மாதிரி இந்த ஜட உலக விஷயங்களையே பிடிச்சிட்டே இருக்கிறோம். ஆனா அதை விட்டுட்டு நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது வந்து பகவானோட அன்பு. அது வந்து ரொம்ப உயர்ந்தது. சரிங்களா? ஸோ இந்த பௌதீக காமத்தெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்? பகவான்ட்ட நம்ம சரணாகதி பண்ணணும். அதான் இன்ப துன்பம் அந்த இருமைகள் இதெல்லாம் பௌதிக அடையாளம். அ இதுலலாம் வந்து நம்ம மயக்கம் வராமல் இருப்பவர்கள் பகவான்ட்ட சரணாகதி பண்ணணும். அது எவ்வாறு என்பதை அறிந்து. சரிங்களா? இந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றனர். சாரி அந்த பகவானோட லோகத்தை அடைகிறாங்க. அப்ப பரமபுருஷரிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? எப்படி நம்ம சரணாகதி பண்ணலாம் பகவான்ட்ட? அது எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? பகவான் சுப்ரீம். அவங்ககிட்ட சரணாகதி பண்ணா என்ன பண்ணணும்னு நம்மளுக்கு தெரியணும்ல. அது எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? குரு சாஸ்திரம் இது ஆ. ஹரி போல் மாதாஜி. குரு சாஸ்திரம். பானஃபைட் பரம்பரா. பானஃபைட் பரம்பரால குரு மூலியமா சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கும்போது, பகவானுக்கு நம்ம எப்படிலாம் பக்தி பண்ணணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? 16 ரவுண்ட் சாண்டிங், 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் இத பேசிக்கா ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் கிரந்தங்கள வாசிக்கணும், மத்தவங்களுக்கு ப்ரீச் பண்ணணும். பக்தியில இன்னும் நெறைய இந்த ஆரத்தி காமிக்கிறது அதெல்லாம். அ நம்மளுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அதெல்லாம் வந்து பழக்கம் வரும். ஆனா பேசிக் 16 ரவுண்ட் சாண்டிங், 4 ரிலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் இது இருந்தா போதும். சரிங்களா? இந்த 2 விஷயம் நம்ம ஃபாலோ பண்ணாலே, நம்ம பகவானை சாண்டிங் அது ஃபோக்கஸ்டா கிரந்தங்கள வாசிக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணும்போது, நம்ம என்ன பண்றோம்? நம்ம பகவான்ட்ட சரணாகதி பண்றோம் அப்படின்னு. இப்போ ஒரு இஸ்கான்ல நம்ம வந்து இப்போ பக்தி பண்றோம் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுவோம் நம்ம லைஃப்ல? அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 16 ரவுண்ட் சாண்டிங் பண்ணுவோம். சரிங்களா? 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ணுவோம். அப்ப முடிஞ்ச வரைக்கும் பாவமே பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பகவத்கீதை படிக்கிறோம். பாகவதம் படிக்கிறோம். சேவா பண்றோம். பகவானுக்கு, பக்தர்களுக்குன்னு. இதெல்லாம் நம்ம பண்ணும்போது, இது வந்து ஆக்சுவலா இது வந்து அ குரு மகாராஜ்ட்ட கொஸ்டின் கேட்டப்போ குரு மகாராஜ் சொன்னது தான் இது. யமதூதர்கள் வந்து இப்படிலாம் எல்லாமே பகவான் நாமத்த உச்சரிக்கிறாங்க, பகவத்கீதை படிக்கிறாங்க, பாகவதம் படிக்கிறாங்க, சேவா பண்றாங்க பகவானுக்கு, பக்தர்களுக்கு. இவங்க கிட்ட நம்ம எப்படி நெருங்குறது? அப்படின்னு வந்துட்டு கேட்பாங்களாம். சரிங்களா? யமதூதர்கள் கிட்டவே வர முடியாதாம். இந்த மாரி நம்ம வந்து சத்சங்ல வந்துட்டு நம்ம நல்லபடியா பக்தி பண்ணும்போது. ஸோ இதுதான் கிரைட்டீரியா. யமதூதர்கள் நம்ம கிட்ட வரக்கூடாது அப்படின்னா, இப்ப நம்ம என்ன ப்ராசஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோமோ, அத நல்லபடியா நம்ம பண்ணணும். சரிங்களா? யமதூதர்கள் கிட்ட வரமாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் மெட்டீரியல் பீப்பிள் பண்ண மாட்டாங்க. சாண்டிங் பண்ண மாட்டாங்க. ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் கிடையாது. இல்லைங்களா? அதுக்கப்புறம் பகவானுக்கோ, வைஷ்ணவர்களுக்கோ சேவையெல்லாம் கிடையாது. அதுவும் அஃபென்ஸ் இல்லாம சேவை பண்ணணும். ரிச்சுவலா பண்றது இல்ல. அகங்காரத்தோடலாம். இல்லையா? ஸோ இந்த மாரி. ஸோ அதனால யமதூதர்கள் கிட்டயே நெருங்க மாட்டாங்களாம். யார் வந்து பகவானுக்கு நல்லபடியா பக்தி பண்றாங்களோ, நாமத்த உச்சரிக்கிறாங்களோ, கிரந்தங்கள வாசிக்கிறாங்களோ வீட்ல. அப்ப பரமபுருஷ பகவானிடம் எவ்வாறு சரணடைவது என்பதை அறிந்து, போனஃபைட் பரம்பரால போனஃபைட் குரு கிட்ட போனஃபைட் மந்திரம் எடுத்துக்கிட்டு பக்தி பண்றது. சரிங்களா? இந்த நித்திய சாரி அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றனர். பகவான் லோகத்தை நம்ம அடைஞ்சிட முடியும் அப்படின்றத பார்க்குறோம். பொய் அகங்காரத்திலிருந்து கர்வத்திலும் விடுபட்டிருத்தல். இதெல்லாம் பக்தி பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். இப்போ ரிலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணி, என்கிட்ட உள்ள திறமை பகவான். அதனால நான் எத அச்சீவ் பண்ணாலும் பகவானால அச்சீவ் பண்றேன். அப்பயே நம்மளோட ப்ரைட் எல்லாம் போயிடும். சரிங்களா? எத அச்சீவ் பண்ணாலும் நான் பண்ணேன்ற அந்த அகங்காரமே நம்மகிட்ட வராது. சரிங்களா? அப்புறம் மயக்கம் அப்படின்றது நாலேட்ஜ் கெயின் பண்ணும்போது மயக்கம் போயிடும். பகவத்கீதை படிச்சு இதுதான் விக்கர்மா, இதுதான் கர்மா, இது அகர்மா அப்படின்னு இந்த 3 குணங்கள்ல நம்ம இருக்கக்கூடாது. சுத்த சத்துவ குணத்துல இருக்கணும். பகவான் இவங்க, நம்ம ஆத்மா, நம்ம அவங்களுக்கு பக்தி பண்ணணும். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு அந்த மயக்கம், அதுவும் இல்லாம அந்த இருமைகளும் நம்மகிட்ட இருக்காது. சரி ஆத்மானுமா நம்ம எங்க நம்ம வந்துட்டு டிஸ்கிரிமினேட் பண்ண போறோம். இல்லையா? எல்லாத்தையும் நம்ம சமமா பார்ப்போம். தவறான தொடர்புகள்ன்றது நான் டிவோட்டீஸ் ஒரு அசோசியேஷன். கிருஷ்ணாவை நம்மகிட்ட இருந்து பிரிக்கிற அசோசியேஷன். சரிங்களா? பக்தியிலேருந்து நம்மள பிரிக்கிற அசோசியேஷன். அப்புறம் நித்தியத்தை புரிந்து கொள்ளுதல். கண்டிப்பா ஸ்கிரிப்சர்ஸ். சரிங்களா? ஆத்ம நிலைக்கு நம்மள கொண்டு வரும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு, அப்ப என்ன பண்ணணும்? ஆசைப்படாம இருக்க முடியாது. நெறைய ஆசைப்படணும், பேராசைப்படணும். ஆனா கிருஷ்ண பக்தியில அத கொண்டு வரணும். சரிங்களா? அப்புறம் குழப்பம் அடையாமல் இருக்கணும். தெளிவா இருக்கணும் நம்ம பாதையில. அ ஸோ ஆன்மீக உலகம், பௌதிக உலகம். இதுதான். சரிங்களா? இதுதான் நம்ம பார்க்கறது ஆன்மீக உலகம். இது கோலோக வைகுண்டம் இது. சரிங்களா? இங்க தான் பகவான் கிருஷ்ணர், ராதா ராணி அம்மா, அப்புறம் கோபாஸ், அஷ்டசகி, மஞ்சரீஸ் எல்லாம் இங்க தான் வந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இது வைகுண்ட லோகம். இதுல வந்து நாராயணர் தாயார் அந்த ஸ்வரூபத்துல
பகவான் இருப்பாங்க. அப்புறம் இங்க வந்து நெறைய அவதாரங்கள நம்ம பார்க்குறோம் இல்லையா? வராக அவதாரம், கூர்ம அவதாரம், நரசிம்ம அவதாரம் அப்படின்னு அவங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு பிளானெட்ஸ் இருக்கும் இங்க. சரிங்களா? அந்தந்த லோகத்துல, அந்தந்த ரூபத்துல. ஏன்னா சிலவங்களுக்கு நரசிம்மர் பிடிக்கும். இப்ப பிரகலாதருக்கு நரசிம்மர் பிடிக்கும். அப்ப அவங்க முக்தி அடைஞ்சு எங்க போவாங்கன்னா, நரசிம்மரோட பிளானெட்டுக்கு போவாங்க. இப்ப பீஷ்மருக்கு வந்து பார்த்தசாரதி அந்த ஸ்வரூபம் பிடிக்கும் பகவான்து. அப்ப பார்த்தசாரதிக்குன்னு ஒரு பிளானெட் இருக்கும். அங்க போய் அவங்க அங்க பக்தி பண்ணுவாங்க. ஸோ பகவான் வந்து அகில ரசாமிர்தமூர்த்தி. யாருக்கு எந்த ரூபத்துல நீ பிடிக்குதோ அந்த ரூபத்துல பக்தி பண்ணுங்க. அந்த பிளானெட்டுக்கு வாங்கன்றாங்க. சரிங்களா? யாரெல்லாம் கிருஷ்ணாவ வழிபாடு பண்றாங்களோ, ராதாரண்யமோ கிருஷ்ணா அவங்க கோலோக வைகுண்டம் போவாங்க. அதே வந்து பெருமாள வழிபாடு பண்றவங்க வைகுண்டத்துக்கு போவாங்க. அதுலயுமே சிலவங்க நரசிம்மர், வராகர் அந்த மாரிலாம் வழிபாடு பண்றாங்க அப்படின்னா, அந்தந்த லோகத்துக்கு போவாங்க. அதுதான் இங்க நெறைய நம்ம பிளானெட்ஸ் பார்க்கறது. இங்கே தேவர்களுக்கான பிளானெட்ஸும் உண்டு. சரிங்களா? அங்க நம்ம பார்க்குறோம்ல, இந்த ஜட உலகத்துல இப்ப பிரம்மா அப்படின்றது போஸ்ட்ன்னு. அப்போ ஒரிஜினலா பிரம்மான்றவங்க அங்க இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாரி அவங்களோட பிளானெட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இது சதாசிவ லோகம். எல்லாமே பார்த்துருப்பீங்க லெவல் 1ல. நான் ஒரு ரீகேப்க்காக குடுக்குறேன். சரிங்களா? இது வந்து சதாசிவ லோகம். இங்க தான் சிவபெருமானோட அபோர்டு. ஆ இங்கேயும் வந்துட்டு சிவபெருமான் வந்து அவங்க இடத்துக்கு யாரும் போக முடியாது. அவங்க இங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் பிரம்மஜோதி, பகவானோட தேஜஸ். இங்க தான் வந்து இந்த அ பிரம்மன், பரமாத்மா ரியலைசேஷன்ல தவம்லாம் பண்றாங்க இல்லையா? முனிவர்கள், ரிஷிகள்லாம். சர்வீஸ் இருக்காது. இதுக்குள்ளாரலாம் வரணும்னா பக்தி சேவை இருக்கணும். அப்படி பக்தி சேவையில ஈடுபடாம, வெறும் தபஸ் மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அவங்கலாம் வந்து பிரம்மஜோதி அடைவாங்க. ஞானத்த விருத்தி பண்ணி பிரம்மஜோதி அடைவாங்க. ஆம், இந்த இடத்துல. அதுக்கு கீழ தான் இந்த கார்னா ஓஷன் இருக்கும். அங்க வந்து பார்த்தீங்கன்னா, பகவான் வந்து மகாவிஷ்ணுவா இருப்பாங்க. கார்னோதய கஷாய விஷ்ணுவா. அதுக்கப்புறம் அவங்களோட திருமேனியிலேருந்து நெறைய உலகங்கள் வெளியில வரும். அதுல நம்ம இருக்கிற இந்த ஒரு உலகமும் இருக்கு. சரிங்களா? ஸோ இதுதான். இப்ப இது வந்து நித்தியமானது, பிரகாசமானது, மிசரிஸ் இல்லாதது, ட்ரூ லவ், ட்ரூ ரிலேஷனு, என்னைக்கும் மாறாது பகவானுக்கும் நமக்குமான உறவு, இந்த மாரி விஷயங்கள்லாம். இங்க வந்து எல்லாமே டெம்பரவரியா இருக்கும். சரிங்களா? இங்க வந்து சந்தோஷம் மட்டும் தான். பகவானுக்கு எப்பயும் பக்தி பண்ணிட்டு ஹேப்பியா இருப்போம். ஆத்மால இருக்கிற அந்த பரமானந்த நிலையிலேயே இருப்போம். சரிங்களா? அழிவும் கிடையாது. ஃபுல் ஆஃப் நாலேஜ்ல இருப்போம். இல்யூஷனும் இருக்காது. ஸோ ரொம்ப வந்துட்டு ஹேப்பியான ஒரு விஷயம்ன்றது இங்க நம்ப பகவானோட இருக்கிறது தான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆம். மாதாஜி 6th ஸ்லோகம் வாசிச்சு தரீங்களா? தங்கமணி மாதாஜி. எஸ் மாதா. न வாசி. तत् भाषयते सूर्यो न शशाङ्को न भावकः यद्गत्वा न निवर्तन्ते तत्ताम பரம் மம. எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவதில்லை. ஹரி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. அப்ப வானர லோகம் எப்படி இருக்குன்னா, எப்பயுமே பிரகாசமா இருக்கும். சரிங்களா? அவங்களோட தேஜஸ்ல வர அந்த வெளிச்சம், அந்த பிரகாசத்துல இருக்கும். ஆனா இந்த பூலோகத்தோட நிலை வந்து இருட்டு. இதுக்கு வெளிச்சம் வேணும்னா, ஒண்ணு சூரியன் வேணும், இல்ல சந்திரன், நெருப்பு. இப்போ மனிதர்கள் கண்டுபிடிச்ச இந்த மின்சாரம், இதெல்லாம் தேவைப்படும். இல்லையா? அ அப்ப பகவான் லோகம் எப்படி இருக்கும்? அப்படின்னா, எப்பயுமே பிரகாசமா இருக்கும். அந்த பரம வாசஸ்தலம். இந்த மாரி விஷயங்கள்னால பிரகாசப்படுறதில்ல. எப்பயுமே அது இயல்பா பிரகாசமா இருக்கும். யார் அத அடையிறாங்களோ, பகவான் லோகத்த அடையிறாங்களோ, ஒருபோதும் இந்த ஜட உலகத்திற்கு திரும்புவதில்லை. எப்பயுமே இந்த ஜட உலகத்துல பிறப்பு சுழற்சில வரமாட்டோம். சரிங்களா? ஆனா இப்ப மஞ்சரீஸா தானே வந்திருக்காங்க. யாரு? அ ஆச்சாரியர்கள்லாம், ஷட்கோஸ்வாமிகள்லாம் அவங்கலாம் மஞ்சரீஸ் ஆல்ரெடி. அப்போ ஒன்ஸ் இப்ப ஜெய விஜயன் அவங்கலாம் வந்துட்டு மறுபடியும் வந்து அசுரர்களா வந்து வந்தாங்க. அப்ப கேட்பாங்க இல்லையா? அவங்கலாம் அங்க தானே இருந்தாங்க. எப்படி இங்க வந்தாங்க? ஜெய விஜயன்லாம் மறுபடியும் அப்படின்னு. அது என்னன்னா பகவான் லீலையில பங்கெடுக்கிறதுக்காக நம்ம வருவோம். பகவானோட நாலேட்ஜ கொண்டு போய், பக்திய கொண்டு போய் எல்லாருக்கும் சேர்க்கறதுக்காக வர முடியுமே தவிர, பிறப்பிறப்பு சுழற்சியில பங்கெடுக்கிற மாரி யாரும் வரமாட்டாங்க. ஒன்ஸ் பகவானோட லோகத்த அடைஞ்சவங்க, பிறப்பிறப்பு சுழற்சியில வந்து விழமாட்டாங்க. ஆனா இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல வருவாங்க. அ எப்படின்னா, இப்ப அர்ஜுனன்லாம் பங்கெடுக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி பகவானோட லீலைகள்ல ஜெய விஜயன் மாரி, அ யசோதாம்மானந்த மகாராஜர் மாரிலாம் பங்கெடுக்கிற நிலையில வருவாங்க. சரிங்களா? ஏன்னா இது ஒரு கொஸ்டின் வந்துரும். ஜெய விஜயன் டோர் கீப்பர் தானே, ஏன் அவங்க வந்தாங்க? அப்படின்னா, பங்கெடுக்க வந்தாங்க. அதுதான். சரிங்களா? பிறப்பிறப்பு சுழற்சில இல்ல. ஆ ஸோ இதுதான் நம்ம இப்ப பார்த்த அந்த ஸ்லோகத்த தான் இங்க நம்ம மறுபடியும் பார்க்குறோம். பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் பற்றுக்கொள்ளாமல் இப்பௌதீக உலகத்தின் கவர்ச்சியிலிருந்து ஒரு நாள் விடுபட முடியாது.
அதான் ஹையர் டேஸ்ட் வேணும். அப்ப பக்தி பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா இந்த நம்ம பார்க்குறோம்ல, இந்த பொய் கௌரவம், அந்த இருமைகள், இதெல்லாம் நம்ம தனியா போராடிலாம் அதுலேருந்து வெளில வரவே முடியாது. சரிங்களா? பக்தி பண்ண பண்ண பகவான் மேல நம்மளோட மனம், புத்தி, அம் விஷயங்கள சென்சஸ் இதெல்லாம் நம்ம செலுத்த செலுத்த ஆட்டோமேட்டிக்கா அந்த லோவர் டேஸ்ட் நம்மள விட்டு விலகும். மந்திரம் சொல்ல சொல்லவும் நம்ம பியூரிஃபை ஆவோம். பக்தினாலே பியூரிஃபை ஆவோம். நாம் கிருஷ்ணரின் நித்திய அங்க துணுக்கள் அப்படின்றது. சரிங்களா? பார்ட் அண்ட் பார்சல்ன்னு சொல்லுவாங்கல்ல. பகவானோட அம் அங்க துணுக்கள் அப்படின்றத நம்ம உணரணும். சரிங்களா? நமது உண்மையான அடையாளத்திற்கு விழித்துக் கொள்வோம். வாழ்க்கை ஆனந்தமயமானதாய் இருக்கும். இதுதான் நம்மளோட உண்மையான அடையாளம். பகவானோட அம்சம் நம்ப. சரிங்களா? மமிவாசம் ஜீவலோ ஜீவலோகே ஜீவபூத சனாதன அந்த ஸ்லோகம் தான் நம்ம படிச்சோம். இல்ல, நத்தத் பாஷா. 6th 6th படிச்சிருக்கிறோம். ஓகே மாதாஜி. இதோ இங்க வருது. மமிவாம்ச ஜீவலோகே ஜீவபூத சனாதன. ஓகே. சார் நம்ம வந்து பகவானோட பார்ட் அண்ட் பார்சல். நான் கிருஷ்ணருடையவன். அது சொல்லும்போது நமக்கு ஹேப்பியா இருக்கும். சரிங்களா? ஹேப்பி இல்ல, பிரமானந்தமா இருக்கும். சேஃபா இருக்கும். அது ஒரு மாரி என்ன சொல்றது? அந்த ஒரு நிலைய வந்துட்டு ரொம்ப உணரும்போது ரொம்ப ஹேப்பியா இருக்கும். வார்த்தைகள் கிடையாது. என்னும் ஒரு சுயநினைவுடனான முடி முடிவு போதும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? ஸோ நம்ம பகவானோட அம்சம் ஆ ஆ நம்ம வந்து கிருஷ்ணாவோடது அப்படின்ற ஒரு நிலையில நம்ம இருக்கும்போது, நம்ம வந்து சரியான நிலைக்கு வந்துட்டோம் அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா. ஓகே. தேங்க் யூ மாதாஜி. தங்கமணி மாதாஜி நல்லபடியா வாசிச்சு குடுத்தீங்க. வேற யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? நான் படிக்கிறேன் மாதாஜி. அவசியம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூதசனாதனக மர்ம சஷ்டானி இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சங்களாவர். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் நம்பலாம் தான். கட்டுண்டு இருக்கும். ஸ்பிரிட் சோல் நம்பலாம். சரிங்களா? ஹேப்பியா பக்தி பண்ண வேண்டிய நிலையில பகவான் கூட ஹேப்பியா இருக்கணும் நம்ம எப்பயும். அது கோலோகத்துல வைகுண்டத்துல இல்ல, இருக்கிற இடத்துல இருந்து எப்பயுமே பக்தி பண்ணிட்டு ஹேப்பியா இருக்க வேண்டியவங்க தான் நம்பலாம். சரிங்களா? ஆனா என்ன எனது நித்தியமான அம்சம் பகவானோட அம்சத்துல இருக்கும். ஆனா கட்டுண்ட வாழ்வின் காரணத்தினால இந்த முக்குணங்களோட சம்பந்தப்பட்டு ஜடவுலக விஷயங்கள்லாம் ஆசைப்பட்டு, சரிங்களா? பகவானை விட்டுட்டு இந்த ஜடவுலக விஷயங்கள ஆசைப்பட்டு அதை அனுபவிக்கிற அந்த ஒரு காரணத்தினால என்ன ஆயிடுறோம் நம்மலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். சரிங்களா? அப்ப கட்டுண்ட வாழ்வின் காரணத்தினால் மனம் உட்பட 6 புலன்கள். அதாவது 5 புலன்கள் இருக்கா? கண்ணு, மூக்கு, காது, வாய், தொடுப்புலன். அது கூட சேர்ந்து மனம். மொத்தமா 6. ஏன்னா மனம் தானே ஆசைப்படுது. அப்புறம் தானே புலன்கள் அதை என்ஜாய் பண்ணுது. குலோப் ஜாமுன் பார்த்த உடனே மனம் ஆசைப்படும். அது எது சுவைக்குது? நாக்கு. ஸோ அதனால இந்த மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். அந்த கடினமான சிரமம்ன்றது பௌதிக வாழ்க்கை தான். வெர்ஷன் ஆஃப் மிசரிஸ். பிறப்பிறப்பு சுழற்சி அனாதி காலமா பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால ஆனா நம்ம எப்படிப்பட்டவங்க? நம்ம இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களா? அப்படின்னா இல்ல. நம்ம எப்படிப்பட்டவங்க? நம்ம பகவானோட அம்சம். நித்தியமான அம்சம். சரிங்களா? ஒரு கிங்கோட குழந்தை ஒரு ஸ்லம்ல வந்துட்டு பசியில ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கு. பசியில மட்டும் இல்ல, எல்லா வகையிலும் சிரமப்பட்டுட்டு இருக்குன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி பகவானோட அம்சத்துல நம்ம பக்தி பண்ணி பரமானந்த நிலையில இருக்க வேண்டிய நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இந்த கட்டுண்ட வாழ்க்கையில மனம் உட்பட 6 புலன்களோட சேர்ந்து ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கோம். தனிமையில. ஹரே கிருஷ்ணா. ஸோ அத நம்ம இங்க பார்க்கறது. சொரூப நிலை நித்தியமான பகவானின் அம்சம். பரமானந்த நிலையில இருக்கணும். பகவான பக்தி பண்ணிட்டு. ஆனா, தப்பா நம்மளோட சுதந்திரத்த பயன்படுத்திட்டோம். பகவான் பக்தி பண்ணாம, இஷ்டப்படி, என்னோட விருப்பப்படின்ற மாரி பௌதிக வாழ்க்கையில நம்ம ஈடுபட்டுட்டோம். அப்ப சுதந்திரத்த பயன்படுத்தி மனம் உட்பட 6 புலன்களுடன் பௌதிக உலகில் மிகவும் கடினமாக சிரமப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்றத இதுதான் இப்ப நம்ம தற்போதைய நிலை. ஆனா நம்ம என்ன பண்ணணும்? இந்த சொரூப நிலைக்கு நம்ம வரணும். என்னமோ நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னா, பக்திக்கு வரல அப்படின்னா என்னதுன்னா, இதுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் போல. ஏன்னா நம்மளுக்கு இன்னும் அந்த பொசிஷன் தெரியல. அது இன்னும் எவ்வளவு உயர்ந்ததுன்னு. அதனால நம்ம இன்னும் இதிலே இருக்கோம். அதனால நம்ம என்ன பண்ணிக்கணும்?
இந்த தற்போதைய நிலை கஷ்டமான இந்த ஓஷன் ஆஃப் மிசரிஸ்லேருந்து நம்ம உயர்ந்து நம்ம சொரூப நிலைக்கு, ஆத்ம நிலைக்கு வரணும். சரிங்களா? அதுதான் நம்ம அப்ளை பண்ண வேண்டியது. கிருஷ்ணர் நம்மை ஜீவன், நித்தியமான பின்ன பகுதிகள், அம்சங்கள் என்று கூறுகிறார். பகவானே சொல்றாங்க, என்னோட அம்சம் நீ அப்படின்றாங்க. சரியா? நாம் அவருடன் ஒன்றாக ஆகிவிட முயற்சி செய்யக்கூடாது. அம்சம்ன்றதுனால நானும் கடவுள், நானும் வந்துட்டு எல்லாத்துக்கும் உரிமையாளன் அப்படிலாம் வராது. சரிங்களா? அது சாத்தியமல்ல. ஏன்னா பகவானால இவ்வளவும் உருவாக்கி அழகா மெயின்டைன் பண்ண முடியும். நம்மளால முடியுமா? முடியாது. எல்லாத்துலயும் ஊடுருக்க முடியும். நம்மளால முடியுமா? முடியாது. அவங்களோட குணம்லாம், காருண்ய குணம்லாம் ஒரு துளி கூட ஜீவாத்மாக்கள்கிட்ட வரமாட்டேங்குது இல்லையா? கண்டிஷன் வேர்ல்டுல. ஸோ அதனால பகவானை நம்மளும் ஒண்ணு அப்படின்றது மட்டும் என்னைக்கும் நம்ம நினைக்கக்கூடாது. அவங்க வந்து விபு, நம்ம அணு. நான் பொய் அகங்காரம் என்னும் சங்கிலியால் கட்டுப்பட்டுள்ளேன். என் மனம் துன்பமயமான பௌதிக உலகத்திலிருந்து தப்பிக்க என்னை விடமாட்டேன் என்கிறது. கண்டிப்பா பக்தி பண்ணணும் சிஸ்டர். சென்டிங் ஃபார் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நல்ல பகவத்கீதை பாகதெல்லாம் வாசிக்கணும். எல்லாம் நம்ம நினைப்போம். ஆனால் மனம் என்ன பண்ணும்? டேக் டைவர்ஷன் போட்டு திருப்பி பௌதிக உலகத்துக்கே நம்மளை கொண்டு போய் விட்டணும். சரியா? ஆனால் நம்ம அதனால தான் மனதை என்னிடம் நிலைநிறுத்து அப்படின்னு பக்தி அவங்க ஃபுல்லாக பகவான் சொன்னது. அதனால நம்மளோட ஒரு என்ன 6th சாப்டர்ல கூட பார்த்தல, மனம் தான் நம்மளோட உண்மையான நண்பன் இல்லை எதிரி அப்படின்னு. அதனால அது ரொம்ப ஜாக்கிரதை. மனம்னா தாட்ஸ் ஃபுல்லாக கிருஷ்ணாவாக இருக்கணும். அதுதான் எனது விதி. நான் எனது சுதந்திரத்தை எப்படி உபயோகிக்கிறேன் என்பதில் உள்ளது. தவறாக உபயோகித்ததால் முக்குணங்களால் கட்டுப்பட்டுள்ளேன். சரியாக உபயோகித்தால் விடுதலை அடைவேன். அப்போ பக்தி பண்ணணும். இல்லைன்னா கட்டுண்ட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சரியா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 15.8 ஸ்லோகம் வாசிச்சு தரீங்களா? சரிங்க. சரீரம் யத் வாப்னோதி யத் சாப்யுக்த்ராமதீஸ்வரः கிருஹித்வைதானி சம்யாதி வாயுர்கந்தான் இவாஷயாத். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, இப்ப இந்த பிறப்பிறப்பு சுழற்சி எப்படி நம்ம வந்துட்டு அப்படி டிரான்ஸ்மைக்ரேஷன் ஆகும்ன்றதை பார்க்குறோம் இந்த ஸ்லோகத்துல. வேதத்தின் ரகசிய பகுதி இது 15th சாப்டர். சரிங்களா? ஸோ அந்த வகையில் அழகா பகவான் நமக்கு குறிப்பிடுறாங்க உபதேசத்துல. காற்று வந்து நறுமணத்தை தாங்கிட்டு போகும். சரியா? இப்போ நம்ம ஒரு ரோஸ் கார்டன் கிட்ட அப்படியே போறோம். சரிங்களா? பூந்தோட்டம் பக்கம் போறோம். மல்லியோ ரோஸோ ஏதோ ஒன்று. அங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்மெல் வந்து நம்மளுக்கு சொல்லிடும் இல்லையா? இந்த இடத்துல பூந்தோட்டம் இருக்கு அப்படின்னு. அப்ப காற்று என்ன பண்ணுது? அந்த நறுமணத்தை தாங்கி அப்படியே வருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது மாதிரி காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல நம்மள ஜட உலகில் இருக்கும் உயிர் வழிகள் நம்மலாம் ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறோம். எதுல சுமந்து வரும்? அந்த சூக்ஷ்ம சரீரத்துல. மனம், புத்தி, அகங்காரம்னு இருக்கு இல்லையா? ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம் இருக்கு. இந்த பஞ்சபூதங்களான பாடி வந்து இறக்கும்போது போயிடும். ஆனா இறக்கும் போதும் அந்த நிலையில ஆத்மாவும் அதை சுத்தி ஒரு கவரிங் இருக்கும். அது என்ன அப்படின்னா சூக்ஷ்ம சரீரம். அதுல அப்படியே கேரி ஆகுது. என்னது? நம்மளோட அந்த ஸ்வபாவம்லாம், உணர்வுகள் எல்லாம். சரிங்களா? கர்மா, ஆசை, ஸ்வபாவம் இதெல்லாம் ஒரு வகையான உடலை பெற்று அந்த கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி என்ன இருக்கு அந்த இதுல உணர்வுகள் இருக்கு இல்லையா? அந்த சூக்ஷ்ம சரீரத்துல அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளோட ஆசை, நம்மளோட கர்மா, நம்மளோட சுபாவத்துக்கு ஏத்த மாதிரி இன்னொரு சரீரம் நமக்கு கிடைக்கும். ரொம்ப ஈஸியா கிடைச்சிடாது. வெயிட் பண்ணணும் எல்லாத்துக்கும். சரிங்களா? மேகக்கூட்டங்களுக்கு மண்டவுல வெயிட் பண்ணணும். நமக்கான சரீரம் எப்ப கிடைக்கும். ஏன்னா அப்ப வந்து நம்ம சோல் ஆக்டிவா தான் இருக்கும். இப்ப நம்மளுக்கு இந்த கிராஸ் பாடி இருக்கறனால நம்ம வேணுங்கிறத என்ஜாய் பண்ணிக்கிறோம். சாப்பிடணும்னு நினைச்சா சாப்பிடுறோம். வேற ஏதோ ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சா கேட்கிறோம். நம்ம செய்ய வேண்டிய விஷயத்த செஞ்சுக்கிறோம். இப்ப இந்த கிராஸ் பாடி இல்லைன்னா உணர்வு இருக்கும். ஆனா நம்மளால அதை செயல்படுத்த முடியாதுல்ல. அப்ப அந்த நிலையில நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணோம்னா எப்படி இருக்கும்? ரொம்ப கொடுமையா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி மேகக்கூட்டங்கள் நடுவுல எனக்கு இன்னொரு சரீரம் எப்ப கிடைக்கும்? ஏன்னா அப்ப ஒரு டிராவலர் முடிச்சிருப்போம். இறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணியிருப்போம்? ஆ நம்ம கர்மாவெல்லாம் செக் பண்ணியிருப்பாங்க. அதுல நம்ம வந்துட்டு சொர்க்கம் போயிருப்போம். நல்லது பண்ணியிருந்தா. அது முடிஞ்சிருக்கும். இல்ல நெறைய பாபம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, வைத்தாரணி ரிவர கிராஸ் பண்ணி நரகத்துக்கு போயிருப்போம். நரகத்துல போயி எப்படி இருக்கும்? ரொம்ப கொடுமையா இருக்கும். ஒரே அலறல், சத்தம், வேதனை, வலி. அதெல்லாம் நம்மளும் வேற அனுபவிச்சு,
அப்பாடா அப்படின்னு அந்த பலன்லாம் பாவ பலன்கள்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணியிருப்போம், வந்திருப்போம். வந்து அப்பதான் அந்த மேகக்கூட்டங்கள்ல வெயிட் பண்ணி பார்த்துட்ருப்போம். எனக்கான சரீரம் எப்போ கிடைக்கும்? இந்த ட்ராவல பார்த்து இப்ப நம்ம பர்த் டு டெத் வரைக்கும் ஒரு போராட்டமான வாழ்க்கைன்றோம்ல. இறப்புக்கு அப்புறத்துலேருந்து பிறப்பு வரைக்கும் ஒரு போராட்டமான வாழ்க்கை இருக்கும். சரிங்களா? அப்ப அந்த ஸ்தூல சரீரம் இருக்காது. சூக்ஷ்ம சரீரத்தில அத நம்ம வந்துட்டு லீட் பண்ணுவோம். அப்போ வந்து வெயிட் பண்ணுவோம். எப்ப அப்போ வந்து தோணுமா, எப்படியாவது ஒரு சரீரம் கிடைச்சு, அதில பக்தி பண்ணி பகவான் அடைஞ்சிரணும் அப்படின்னு. சரிங்களா? அந்த மாரி தான். அப்போ வந்து நம்ம பாவம்லாம் பண்ணிட்டு போயிட்டு அங்க வெயிட் பண்ணோம் அப்படின்னா, மறுபடியும் தாழ்ந்த பிறவிலேருந்து வரும். அது புண்ணியம்லாம் பண்ணி, அந்த ஒரு நிலையில அதுலயும் ஒரு மனித பிறவி. அதுவும் ரொம்ப ரேர் ஸ்பீஷீஸ் கிடைச்சது அப்படின்னா, ஜாக்பாட். சரிங்களா? அதுல நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியா அந்த கருவுல கூட குழந்தை இப்படி கைய வச்சுட்டு இருக்குமாம். நான் வந்துட்டு இந்த பிறவிலயாவது நல்ல பக்தி பண்ணணும் அப்படின்னு சில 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 ஆத்மாக்களுக்கு அப்படி பிரார்த்தனை வரும். இது வந்து பாகவதத்துல 3 கேண்டோல இருக்கு. சிசுவோட பிரார்த்தனைன்னு. அப்படியே பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கும். ஆனா என்ன ஆகும், வெளியில வந்த உடனே அந்த காற்று அது பட்ட உடனே என்ன ஆகும் அப்படின்னா, மறுபடியும் இயல்பா ஹேப்பி பர்த்டே சொல்லி எல்லாம் வெளில கூப்பிடுவாங்கல்ல, ஹேப்பியா ஸ்வீட்ஸ் எல்லாம் குடுத்து குழந்தை பொறந்ததுன்னு. அப்ப மறுபடியும் அந்த இதுக்கு நம்ப மாறிடுவோம். அந்த ஃபேமிலிக்கு ஏத்த மாரி, அதுக்கப்புறம் மெட்டீரியல் லைஃப்க்கு. ஸோ இது எதுக்காக இங்க சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த உணர்வுகளோட அந்த சூக்ஷ்ம சரீரத்துல இருக்கும் சோல். அப்ப நம்மளோட அந்த ஆசை, கர்மா அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம். சரிங்களா? அந்த வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல, ஆ நம்மளுக்கு ஏத்த மாரி ஒரு உடல் நமக்கு கிடைக்கணும். கர்மா அதெல்லாம் பொறுத்து. அப்போ நம்ம வந்துட்டு அதுக்கேத்த மாரி நம்ப சரீரத்த மறுபடியும் பர்த், டெத் லைஃப் சைக்கிள நம்ப தொடர்றோம். சரிங்களா? இதுதான் மறுபிறவி சக்கரம். ஆ வ அதாவது அக்வாட்டிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி, அப்படியே பிறப்பிறப்பு சுழற்சியிலே இருந்து இருந்து எவ்வளோ பண்ணியிருக்கோம் பாருங்க. இல்லையா? ஒரு இடத்துல கூட பக்தி பண்ணல. அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும். இனிமேலாவது இப்படி இல்லாம இருக்கணும். இந்த சக்கரம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஓகே. பௌதிக உலகின் மா மா மாற்றம் தவிர்க்க முடியாதது. நாம் மாற்றத்தினால் உயர்கிறோமா அல்லது தாழ்கிறோமா? அப்படின்றத பார்க்கணும். அதாவது என்னன்னா, மாற்றம்ன்றது இயல்பு தான் பௌதீகத்துல. சரிங்களா? சரீரத்திலே நம்மளுக்கு பிறந்தப்பையிலேருந்து அதான் "தேகினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யௌவனம் ஜரா" ஸ்லோகம் பார்க்குறோமே. 6 டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்மளுக்கு நடக்குது பாடியில. அது முடிஞ்சு மறுபடியும் வேற ஒரு சரீரம்ன்றதும் கிடைக்குது. ஸோ இந்த மாற்றம்ன்றது கிரியேஷன், அனிகிலேஷன், மெயின்டெனன்ஸ் இது எல்லாமே இருக்கும். சரிங்களா? ஆனா நம்ப வந்து அதுலேருந்து உயர்ந்த நிலைக்கு வந்து பக்தி பண்ணி பகவானை அடையிறோமா? இல்ல மறுபடியும் இந்த பௌதிக விஷயத்துலேருந்து தாழ்ந்து மறுபடியும் லோவர் ஸ்பீஷீஸ்க்கு போறோமா? அப்படின்றத நம்ம தான் பார்க்கணும். சரிங்களா? உடல் மாற்றம் காற்று நறுமணத்தை தாங்கிச் செல்வது போல. இது 2த்தையும் நம்ம இப்ப இந்த ஸ்லோகத்திலேருந்து நம்ம பார்த்தது. சரிங்களா? சரீரம் மாற்றம் அடையுது. அது எத பேஸ் பண்ணினா, நம்மளோட உணர்வு, சுபாவம், கர்மா, அதுக்கப்புறம் நம்மளோட டிசையர். அதுக்கேத்த மாரி சரீரம். மரண நேரத்தில் அவன் உருவாக்கிய உணர்வு, அதான் இறக்கும்போது என்ன நினைச்சு உயிர விடுறோமோ, சரிங்களா? அவனை அடுத்த உடலுக்கு கொண்டு செல்கிறது. ஏன்னா, நம்மளுக்கு தூங்கி எந்திச்ச உடனே ஒரு ஞாபகம் வரும். எதுனா, அது எந்த விஷயம் நம்ம ஆழ்மனத பாதிச்சதோ, அந்த விஷயம் ஞாபகத்துக்கு வரும். யார்ட்டயாவது சண்டை போட்டதோ, இல்ல நம்மள யாராவது ஹர்ட் பண்ணதோ, இல்ல ஒரு பர்த்டே பார்ட்டி அட்டெண்ட் பண்ணதோ, ஏதோ ஒண்ணு டக்குன்னு அப்படியே ஞாபகம் வரும். இல்லைங்களா? அது மாரி அந்த மரணத்தின் நேரத்துல என்ன ஞாபகம் வரும்னா, நம்ம எது மேல ரொம்ப தீவிரமா ஆசைப்படுறோமோ, அதுதான் ஞாபகத்துல வரும். அஜாமிலா ஸ்டோரியில அவங்களுக்கு அவங்களோட கடைசி பிள்ளை. நல்ல வேளை நாராயணன் பேர் இருந்தது. நாராயணா சொன்னாங்க. சரிங்களா? அது மாரி ம் எது மேல நம்ம ரொம்ப வாழ்க்கை ஃபுல்லா விருப்பத்தோட, அட்டாச்மென்ட்டோட இருக்கோமோ, அதுதான் ஞாபகத்துக்கு வரும். சரிங்களா? அப்ப அந்த நினைவோடயே நம்ம உடல விட்டோம்னா, அடுத்த பிறவிக்கு அதுதான் ஆத்தாரம் ஆகுது. இது 8த் சாப்டர்ல என்னமோ படிச்சுட்டோம். கிருஷ்ணரை அடைதல் அதிலயே. அடுத்த உடலுக்கு கொண்டு செல்வது. அந்த உணர்வு அவன் தன் வாழ்க்கை முழுவதும் எப்படி வாழ்கிறான் என்பதை சார்ந்து அமைகிறது. இப்ப நம்ம எப்பயுமே கிருஷ்ண நாமம் சொல்லிட்டு, ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சாண்டிங் பண்ணிட்டு, கிருஷ்ணாக்கு சர்வீஸ் பண்ணிட்டு, டிவோட்டீஸ்க்கு சர்வீஸ் பண்ணிட்டு, ஒரு ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸோட ஹாப்பியா பகவத்கீதை பாகவதெல்லாம் வாசிச்சு சத்சங்ல இருந்தோம்னா, நம்ம என்ன பண்ணுவோம் நம்ம? எந்நேரத்துலயும் கிருஷ்ணாவோட ஞாபகம் நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைங்களா? எந்த இன்டென்ஷன்ல சொல்றோமோ அத பொறுத்து. நல்லா அப்சர்வ்டா இருந்தோம்னா பக்தியில ஆட்டோமேட்டிக்கா ஓகே. கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் இருந்ததுன்னா அதுக்கேத்த மாரி. ஸோ அதனால அதாவது
அந்த உணர்வு அவன் தன் வாழ்க்கை முழுவதும் எப்படி வாழ்கிறான் என்பதை சார்ந்து இருக்கிறது. அதனாலதான் என்ன சொல்லுவாங்க, ஒரே ஒரு விஷயம் தான், நம்மளுக்கு வந்து டெத்துன்ற சமயம் ஒண்ணு எல்லாருக்கும் வரும். அந்த நேரத்துல நம்ம பகவானை நினைக்கணும். அதுக்கான பிராக்டிஸ் தான் 8th சாப்டர். சரிங்களா? அதனால் பொறுப்பாக நடந்து கொள்ளுங்கள். எதிர்காலம் இப்போது வடிவமைக்கப்படுகிறது. ஸோ நம்மளுக்கு அடுத்த லைஃப் வந்து பிறப்பிறப்பு விஷயம் வேண்டாம். நான் வந்து பகவானை அடையணும் அப்படின்னா, நம்ம நல்லபடியா பக்தி பண்ணணும். சாண்டிங் பண்ணி நம்ம பக்தி பண்ணணும். அதுதான் நம்ம பார்த்தது. இந்த சைக்கிள் நெறைய பண்ணியாச்சு. லோவர் ஸ்பீஷீஸ்லேருந்து. சரிங்களா? அதனால அது இனிமே வேண்டாம் அப்படின்னு நம்ம தான் டிசைட் பண்ணணும். நம்ம வாழ்க்கைய நம்ம தான் வடிவமைக்கிறோம் அப்படின்றது. சரிங்களா? மத்தாச்சி அடுத்தது ஸ்லோகம் வாசிச்சு தரீங்களா? 15.9. சரிங்க மாதாஜி. ஸ்ரோத்ரம் சக்ஷுஸ்பர்ஷனம் ச ரசனம் கிராணம் ஏவ ச அதிஷ்டாய மனசாயம் விஷயான் உபசேவதே. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இதுல வந்து இந்த ஸ்தூல உடல் இருக்கு இல்லைங்களா? ஒரு ஸ்தூல உடல் நம்மளுக்கு கிடைக்குது. அந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா? இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல அடுத்து நமக்கு ஒரு சரீரம் கிடைக்குதுன்னு. ஸோ அந்த ஸ்தூல உடல் வந்து உடலை பெரும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட நம்மளுக்கு என்ன விருப்பப்பட்டோமோ, சரிங்களா? இறக்கும்போது என்ன விருப்பப்பட்டோமோ அதுக்கு ரிலேட்டடான அந்த விஷயத்துக்கு ரிலேட்டடான ஒரு சரீரம், காது, கண்ணு, நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகின்றான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். இதன் மூலம் குறிப்பிட்ட புலன் விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். என்ன விருப்பப்பட்டாங்களோ அதை அவங்க அந்த பிறவில அடையிறாங்க. எது மேல ரொம்ப தீவிரமா ஆசைப்பட்டு அதை நினைச்சு உயிரை விட்டாங்களோ அந்த மாதிரி அதுக்கு அந்த விஷயத்தை அனுபவிக்கிறதுக்கான சரீரம், அதுல அவங்க மறுபடியும் புலனின்பத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். நம்ம வந்து ஆசைப்பட வேண்டியது பக்தி. சரிங்களா? மத்தாச்சி 15.10 ஸ்லோகம். உத்க்ராமந்தம் ஸ்திதம் வாபி புஞ்ஞானம் வா குணான்விதம் விமூடா நானுபஷ்யந்தி பஷ்யந்தி ஞான சக்ஷுஷக. முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, யாரெல்லாம் இப்ப சாஸ்திரம் படிக்கலையோ, பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிக்காம, சரிங்களா, வாழ்க்கை வாழ்றாங்களோ அவங்களுக்கு இந்த சரீரம் இந்த உடலை நம்ம எப்படி விடுறோம், இன்னொரு சரீரம் எப்படி கிடைக்குது, இப்ப நம்ம படிச்சோம் இல்லையா இப்ப ஸ்லோகங்கள்ல, அந்த மாதிரி நாலேஜ் எதுவுமே அவங்களுக்கு இருக்காது. சரிங்களா? அப்ப அவங்க எப்படி இருப்பாங்கன்னா ஒரு மயக்கத்துல இருப்பாங்க. எதுவுமே புரியாது. ஏதோ ஒண்ணு நம்ம இப்ப வாழ்க்கை வாழறோம் அப்படின்ற ஒரு கைடன்ஸ் இருக்காது. மேனுவலே இல்லை அவங்க கிட்ட. தன் இஷ்டப்படி வாழ்க்கையை வாழறது. சரிங்களா? மயக்கத்துல இருப்பாங்க. எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பது அவங்க இந்த பிறப்பிறப்பு அதெல்லாம் அவங்களுக்கு அது எந்த காரணத்துல இப்ப நம்மளுக்கு பகவத்கீதை படிக்கனாலும் தெரியுது. கர்மா விஷயங்கள்லாம் தெரியுது இல்ல, எதனால் நம்ம இந்த உலகத்துல கட்டுன்னு இருக்கோம், எப்படி பிறப்பிறப்பு இந்த விஷயங்கள் எதுவும் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தினால் இப்ப நம்ம எல்லாம் பகவானோட அனுகிரகத்துல, ஆச்சாரியர்களோட அனுகிரகத்துல நம்ம வந்து பகவத்கீதை லேர்ன் பண்றோம். அப்ப யாரோட கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவர்கள் இவை அனைத்தையும் காண முடியும். நமக்கு இப்ப தெரியுது கர்மா, நம்ம கஷ்டப்படுறோம்னா அது நம்மளோட கர்மானாலதான். அதுக்கப்புறம் நம்ம இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கோம்னா இந்த முக்குணங்களோட சம்மந்தப்படுறதுனால தான். பகவானுக்கு பக்தி பண்ணும்போது அதுல நம்ம வெளியில வர முடியும். எல்லாமே நம்மளுக்கு தெரியுது இல்லையா? எப்படி பர்த் டெத் லைஃப் சைக்கிள் இருந்து வெளில வர முடியும். 14.26 ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆத்மா நானு இப்படின்ற விஷயம் எல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ணணும், நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி இப்ப இருக்கு என்ன பண்ணணும் லைஃப்ல அப்படின்ட்டு. அடுத்த லைஃப் நம்மளால வடிவமைக்க வேண்டிய நாலேஜ் நம்ம கிட்ட இப்ப இருக்கு. ஆனா நம்ம என்ன விருப்பப்படுறோம், நாலேஜ் இருக்கு, என்ன விருப்பப்படுறோன்றதுதான். சரிங்களா? ஸோ அந்த வகையில ஞானத்துல உள்ளவங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகுன்றத பார்க்கணும். மதசி 11, 12 ஸ்லோகம் வாசிச்சு தரீங்களா? சரிங்க. யதந்தோ யோகினச்சைனம் பஷ்யன்யாத்மன்யவஸ்திதம் யதந்தோ பயக்ருதாத்மானோ நைனம் பஷ்யன்யச்சேதசக. தன்னுணர்வு நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வு நிலை பெறாதவர்களும் முயன்றாலும் கூட என்ன நடக்கிறது என்பது காண இயலாது. யத் ஆதித்ய கதம் தேஜோ ஜெகத் வாஷயதே கிலம் யத் சந்திரமசி யத் சாக்னௌ தத் தேஜோ வித்தி மாமகம். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம்
என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றன. ஹரே வெரி கிருஷ்ணம். நைஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்ப தன்னுணர்வு ஆத்மா ரிலேஷன்ல நான் ஆத்மா அப்படின்னு தெரிஞ்சு சரிங்களா? அந்த நிலையில யாரெல்லாம் பயிற்சி செய்றாங்களோ அவங்களுக்கு ஆன்மீகவாதிகள் அவங்கலாம். இல்லையா? அவங்கலாம் மெட்டீரியல் பீப்பிள் கிடையாது. சோல் ரிலேஷேஷன்ல வந்து செல்ஃப் ரிலேஷேஷன்ல யாரெல்லாம் பயிற்சி செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்களாம் ஆன்மீகவாதி. அவங்களால இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்க முடியும். என்ன ப்ராசஸ் எத்தனை பிறப்பு சுழற்சி நம்ம வந்திருக்கிறோம். அதாவது என்னென்ன அக்வாட்டிக்ஸ்லேருந்து இந்த விஷயங்கள் எல்லாம் மேலுலகம், கீழுலகம் இந்த விஷயங்கள்லாம் பகானுலோகமான மெட்டீரியல் எல்லாமே. இதெல்லாம் அவங்களால தெளிவா காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள் அப்படின்னா, சாஸ்திரம் தெரியாம செல்ஃப் ரியலைசேஷன்லாம் இல்லாம இருக்கிறவங்களால எவ்வளவு முயற்சி செஞ்சாலும், என்ன தன்னை சுத்தி நடக்குது? ஏன் பிறந்திருக்கிறோம்? இதெல்லாம் யார் உருவாக்குனா? எப்படி இந்த கஷ்டத்துல நம்ம ஏன் இருக்கோம்? இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. இதுலேருந்து எப்படி வெளியில வரணும்னும் தெரியாது. சரிங்களா? அப்புறம் பகவான் இங்க வந்து குறிப்பிடுறாங்க. எல்லாத்தையும் அவங்க எப்படி மெயின்டெயின் பண்றாங்க அப்படின்றத. சரிங்களா? இந்த உலகம் முழுக்க இருள் தானே. அதெல்லாம் வந்துட்டு விளக்குறது பகவானோட தேஜஸ்லேருந்து வர விஷயம் தான். அப்ப சூரியன் மூலியமா சரிங்களா? அதே மாரி சந்திரன் மூலியமா என்ன பண்றாங்க? இந்த உலகத்துக்கு பகவான் வந்து பிரகாசம் குடுக்குறாங்க. அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 13th ஸ்லோகம் வாசிச்சு குடுக்குறீங்களா மாதாஜி? சரிங்க மாதாஜி. காம் ஆவிஷ்ய ச பூதானி தாரயாம் யகமோஜசா புஷ்ணாமி சௌஷதி சர்வா சோமோ பூத்வா ரசாத்மகः. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். வெரி ஹரே குட். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்ப இதுல என்ன நம்ம பார்க்கணும், நம்மள சுத்தி எல்லாமே பார்க்கல. சூரியன், சந்திரன் எல்லாம் தேவர்கள்லாம் அவ்ளோ ஒபீடியன்ட்டா இருப்பாங்க. அதான். நம்மளுக்கு தான் அந்த பக்தி பண்ணணும், பிராக்டிஸ் பண்ணணும். காலையில எந்திரிச்சு மங்களாரத்தி பண்ணணும். 16 ரவுண்ட்ஸ் அணிவனா உடனே காலையில எந்திரிக்கிறதா, இல்ல 16 ரவுண்ட்ஸா அதெல்லாம். ஆனா தேவர்கள்லாம் பாருங்க, என்னைக்குமே அவங்களோட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிலேருந்து அவங்கலாம் ஒரு க்ஷணம் கூட விலகுறதோ, இல்ல டினை பண்றதோ, இல்ல மாற்றம் இல்ல. கரெக்ட்டா அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அழகா அவ்ளோ ஒபீடியன்ட்டா பகவானுக்கு அவங்க சேவைகள் பண்ணிட்டு இருக்காங்கன்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்போ என்ன இங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் நுழைகிறேன். ஏற்கனவே 11th சாப்டர்ல நம்ம பார்த்துருக்கோம். சாரி இதுலயும் 11th, 10th எல்லாத்துலயும் நான் ஊடுருவி இருக்கேன். அப்படின்றத பகவான் ரொம்ப அழகா நம்மளுக்கு நெறைய இடத்துல பகவத்கீதையில நம்ம பார்த்துட்டு வரோம். இல்லைங்களா? அப்ப எனது சக்தியினால் பகவானோட சக்தியினால எல்லாமே பாதையில அழகா நிலை பெற்றிருக்கு அப்படின்றத எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லைல்ல. இல்லைங்களா? இயற்கை சீற்றம்ன்றது நம்ம இங்க பார்க்கறதெல்லாம் நம்ம அதர்மம் பண்றதுனால வர விஷயங்கள். ஆனா பகவானோட கிரியேஷன்ல என்னைக்குமே எல்லாமே அதாவது யுகங்கள் சத்தியுகம், திரேதாயுகம், தாபரம், கலியுகம் எல்லாத்துலயுமே இந்த கிரகங்கள் எல்லாமே என்னன்னா கரெக்டா அந்த பாதையில அழகா அது வந்துட்டு இயங்கிட்டு இருக்கு. இதெல்லாம் எதனால அப்படின்னா பகவானோட சக்தினால. நான் சந்திரனாகி எல்லா காய்களும் நம்ம சாப்பிடுறோம் இல்லையா? நல்லா டேஸ்டியான ஃபுட் எல்லாம். அதெல்லாம் அந்த டேஸ்ட்லாம் எப்படி வருது? அப்படின்னா, பகவான் வந்து சந்திரன் மூலியமா ஔஷதங்கள குடுக்கறதுனால அந்த ரசம் நமக்கு கிடைக்குது. அந்த அறுசுவை நமக்கு கிடைக்குது. அப்ப நம்ம டேஸ்ட்டா சாப்பிடுறோம்னா கூட அது பகவானால தான் இல்லையா? அப்ப அத நம்ம என்ன பண்ணணும்? ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடணும். நாம் எல்லாவற்றிற்குமே கிருஷ்ணரை சார்ந்துள்ளோம் என்னும் விழிப்புணர்வு மிக்க நன்றி உணர்வையும், பணிவையும் அளிக்கிறது. அப்ப நம்ம டேஸ்ட் பண்ற ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு இது இல்லாம சுவை வந்து பகவான் தான் குடுக்குறாங்கன்னும்போது, நம்மளுக்கு என்ன ஏற்படுது? எல்லா விஷயத்துலயும் சூரியனோட வெப்பம், கிரகங்கள்லாம் இருக்கு இல்லையா? எல்லாமே நம்மளுக்கு என்னன்னா ஒரு சப்போர்ட்டிவ் தானே நம்ம லைஃப்ல. அப்ப நம்ம எல்லாத்துலயும் எப்படி இருக்கோம்னா, நம்ம பகவானை சார்ந்து தான். நம்மளே பகவானோட அம்சம் தானே. பார்ட் அண்ட் பார்சல். அந்த விழிப்புணர்வு நம்மளுக்கு வந்துச்சு அப்படின்னாலே, கிருஷ்ண கிருஷ்ணனுடையவங்க அப்படின்ற அந்த ஒரு நிலை, அவங்கள சார்ந்து இருக்கோம் அப்படின்ற நிலை வரும்போதே, நம்ம நன்றி உணர்வோட இருப்போம். அப்புறம் எங்கேருந்து போய் அகங்காரம்லாம் வரும். அதனால தான் பக்தி பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த அனர்த்தங்கள்லாம் விலகிடும். சரிங்களா? அப்புறம் பணிவும் நமக்கு குடுக்கும். அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14th ஸ்லோகம் வாசிச்சு தரீங்களா? சரிங்க மாதாஜி. அகம் ஐஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகம் ஆஸ்ரிதக பிராணபான சமாயுக்த பசாம் எண்ணம் சதுர்விதம். எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் காற்றுடனும் வெளிச்சுவ காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்கச் செய்கிறேன். ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லாத்தையும் உருவாக்குறாங்களா? ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ்லாம் உருவாக்கி அதில ரசம், சுவையும் குடுத்துடுறாங்க பகவான். அதுக்கப்புறம் அத நம்ம என்ன பண்ணோம்? சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ல ஆஃபர்லாம் பண்ணாம நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுறோமா? அத செரிக்க வைக்கிறதும் யாரு? பகவான் தான். சரிங்களா? எவ்வளவு
இது வரைக்கும் சாப்பிட்ருவோம் சமயத்துல இல்லையா? சுவை நல்லா இருந்ததுன்னா. அதுக்கப்புறம் சிரமப்பட்டு அத செரிக்க வைக்கிறது யாரு? பகவான் தான். எல்லா உயிர் வாழிகள் எவ்வளவு காருண்யம், எவ்வளவு வந்துட்டு மெர்சி பகவானுக்கு இல்லையா? எல்லா அதுவும் ஆஃபர் பண்ணாமலும், அதுவும் நான்வெஜ்லாம் எடுத்துக்கிட்டா கூட, அவங்க என்ன பண்றாங்க? அத செரிக்க வைக்கிறாங்க, சிரமப்பட்டு. எல்லா உயிர் வாழ்களின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான். அந்த அக்னி ஜுவாலை, அந்த ஜீரண நெருப்பு. என்ன பண்றாங்க? இந்த உட்சுவாச காற்று அந்த மூச்சு இருக்கு இல்லையா? காற்று. அதுதான். உணவு டைஜஸ்ட் ஆகணும் அப்படின்னா, அந்த நெருப்பு, காற்று இதெல்லாம் அவசியம் இல்லைங்களா? அதனால தான் 1/2 வயிறு சாப்பாடு, 1/4 வயிறு தண்ணி, 1/4 வயிறு காற்று அந்த நிலையில இருக்கணும் அப்படின்னு வந்து நம்ம படிச்சோம் 6th சாப்டர்ல. ஓகே. உட்சுவாச காற்றுடன் வெளிசுவாச காற்றுடன் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கிறேன் அப்படின்னு வந்து பகவான் சொல்றாங்க. ஸோ உணவ குடுக்குறதும் அவங்க தான். நம்மலாம் பகவானோட அம்சம். என்ன? அது செரிக்க வைக்கிறதும் பகவான் தான். அப்புறம் நம்மளுக்கு எங்க வந்துட்டு நம்மளுக்கு அகங்காரம் வரும்? அப்ப நம்மளுக்கு இங்க தெரிஞ்சிருது இல்லையா? நம்ம பகவானை சார்ந்து தான் இருக்கோம் அப்படின்றது. சரிங்களா? அந்த 4 வகையான உணவு அப்படின்றது, அந்த குடிக்கிறது, சப்பி சாப்பிடுறது, மென்னு சாப்பிடுறது, விழுங்குறது இந்த மாரி உணவுகள். சரிங்களா? அதான் 4 டைப்ஸ் ஆஃப் ஃபுட். ம மத்தது 15 ஸ்லோகம் வாசிச்சு தரீங்களா? सर्वस्य चाहं हृदि सन्निविष्टो मत्तस्मृतिज्ञानम् अबहोणं च वेदै च सर्वै अहम् एव वेद्यो வேதாந்தகிருத் வேதவித் ஏவ சாகம். நான் அனைவரின் இதயங்களிலும் வீற்றுள்ளேன். என்னிடமிருந்து ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த ஸ்லோகத்துல இது வந்து நெறைய இடத்துல பிரபுபாத கோட் பண்ற ஸ்லோகம். சரிங்களா? நெறைய டிவோட்டீஸும் கோட் பண்ணுவாங்க. ஆ பகவான் வந்து எல்லாரோட இதயத்திலும் பரமாத்மாவா இருக்காங்க. அத நம்ம ரியலைஸ் பண்ணணும். நமக்குள்ளார பகவான் இருக்காங்க அப்படின்றது. சரிங்களா? என்ன பண்றாங்க அப்படின்னா, நமக்கு ஞாபக சக்தி, அப்புறம் மறதி, அறிவு இதெல்லாம் நம்மளுக்கு குடுக்குறாங்க. சரிங்களா? இப்போ ஒருத்தவங்க ரொம்ப நல்லா வந்துட்டு பக்தி பண்ணணும் அப்படின்ற விருப்பத்தோட நம்ம இருக்கோம் ஆத்மா. நம்ம தானே நம்ம தான் சூஸ் பண்ணணும். மெட்டீரியல் லைஃபா இல்ல ஆன்மீக லைஃபான்னு. இப்போ ஒருத்தவங்க வந்து ஆன்மீக வாழ்க்கை தான் பக்தி பண்ணி நான் வந்து பகவானை திருப்தி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, இதயத்துல இருக்கிற பகவான் என்ன பண்ணுவாங்க? அத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுறாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க? அதுக்கேத்த ஞாபக சக்தி, பக்தி பண்றதுக்கான மார்க்கங்கள், அதுக்கேத்த அறிவு, நாலேட்ஜ், மறதி, மெட்டீரியல் உலகத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாரியான விஷயங்கள். இதெல்லாம் பகவான் குடுப்பாங்க. அதே வந்து மெட்டீரியல் வாழ்க்கை தான் வேணும் அப்டின்னா, அதுக்கேத்த ஞாபக சக்தி. இந்த மெட்டீரியல் உலகங்கள் எல்லாம் எப்படி என்ஜாய் பண்ணலாம்? அதுக்கேத்த அறிவு. சரிங்களா? ஆன்மீகத்த மறக்கிறது. பகவான், பக்தி, ஆத்மா இந்த விஷயம்லாம் மறக்கிறது. ஸோ பகவான் என்ன பண்றாங்கன்னா, நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றிருக்கிறேன். என்னிடமிருந்து ஞாபக சக்தி, அறிவு, மறதி எல்லாம் உண்டாகிறது. அப்படின்றத சொல்றாங்க. ஸோ ஆனா அது எப்படி உருவாகும்? நம்மளோட டிசைர பொறுத்து. இதயத்துல இருக்கிற பகவான், அந்த டிசைர பொறுத்து அத நமக்கு குடுக்குறாங்க. வேதங்கள் எல்லாம் படிச்சதுக்கப்புறம் தெரிய வேண்டியது, யாரு நம்மளுக்கு காமிச்சு குடுக்குது வேதம்? பகவான் யாரு? சுப்ரீம் யாருன்னு. அப்ப நானே அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் நானே அப்படின்னு வந்து பகவான் சொல்றாங்க. சரிங்களா? வேதாந்தம்ன்றது வேதத்தின் அந்தம். கோட் வேர்ட்ல இருக்கும் வேதம். சரிங்களா? ஸோ அது யாரு தொகுத்தது அப்படின்னா, அதுவும் பகவான். வியாசர் அப்படின்னு நம்ம சொன்னா கூட, வியாசரும் பகவானோட நாலேட்ஜ் இன்கார்னேஷன். வேதங்களை அறிபவனும் நானே. கண்டிப்பா வேதத்த குடுத்ததே யாரு? பகவான் தானே. அப்ப வேதத்த தெரிஞ்சுக்கிட்டவங்களும் பகவான் தான். ஆதி புருஷன் அவங்ககிட்ட இருந்து தானே வேதம் வந்தது. அப்படின்னு நம்ம இங்க இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா நம்ம பார்க்குறோம். மாதாஜி வாழ்க்கை படம் பார்த்துடலாம். மறதியும் பகவானின் கருணையே. அது நம்மை பல துன்பங்களிலிருந்து காக்கிறது. கண்டிப்பா. ஓகே. நாம் மற்றவர்களுக்கு ஏதாவது செய்யும்போது நம்மை புகழ வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். மற்றவர்கள் நமக்கு ஏதாவது செய்யும்போது அது அவர்களது கடமை என நினைக்கின்றோம். மேலும் பகவான் எல்லாவற்றையும் எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி செய்கிறார். அதுவே காரணமற்ற அன்பு. அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஓகே. இப்ப அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாமா? இல்ல இதோட கன்க்ளூட் பண்ணலாமா? இன்னும் 5 ஸ்லோகம் இருக்கு. நாளைக்கு பார்க்கலாமா? ஆல்ரெடி டைம் இதாயிருக்கு. ஓகே. இன்னும் 5 ஸ்லோகம் இருக்கு. கண்டிப்பா ஒரு 10, 15 மினிட்ஸ் ஆகும். ஹரே கிருஷ்ண. வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்தூபயவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.